ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெரியுது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச். எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ராமநவமி. ராமர் அவதாரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்குள்ள எல்லாரும் ஜாயின் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராமர் அவதாரம், மரியாதை புருஷோத்தமர் அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ராமரை அதாவது பெர்ஃபெக்ட் ஹியூமன் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டா ராமர் அவங்க லைஃப் டைம் அவங்க நமக்கு காமிச்சிருப்பாங்க ராமர் அவதாரத்துல இல்லைங்களா? பகவான் காமிச்சிருப்பாங்க. ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி பிரேயர் சொல்லலாம். நம்ம ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகியா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் தததி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார்ல தசாவதாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ராமாயணம், அதாவது ராமர் அவதாரம் நம்ம பார்க்க போறோம். அதுல உள்ள லெசன்ஸ் என்னென்ன விஷயங்கள் ஆஸ் அ டிவோட்டியா நம்ம கத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு அவதாரத்திலையும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் பகவான் என்ன பண்றாங்க, அவதாரம் எடுக்கிறாங்க. அதாவது டிவோட்டிஸ் பாதுகாக்கிறதுக்காக, சாதுக்களை பாதுகாக்கிறதுக்காக, அப்புறம் அசுரர்களை அழிப்பதற்காக, தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு அவதாரத்திலையும் நம்ம என்ன பண்றோம், பகவானோட அவதாரத்தின் மூல ரகசியம் ஒரு சில விஷயங்களை நமக்கு கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்க. ஏன்னா அப்பதான் நமக்கு தெரிய வரும் இல்லைங்களா, இது அதாவது ஒரு பியூர் டிவோட்டியோட நிலைப்பாடு என்ன அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் எது நம்ம செய்யணும் செய்யக்கூடாது, இந்த விஷயங்களும் நம்மளுக்கு எப்படி தெரிய வரும், வேதங்களை படிச்சால் தெரிய வரும். இல்லை இந்த மாதிரி பகவானோட அவதாரங்களை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்போ இப்ப பாத்தீங்கன்னா நிறைய தசாவதாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல பகவான் கிருஷ்ணர் அப்படின்னா என்ன, ஆல் அட்ராக்டிவ் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாரையும் வசீகரிக்க கூடியவர், தம் பக்கம் அப்படின்றத அதே மாதிரி ராமர் அப்படின்னா அவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா ஆல் பிளஷர்ஸ், எல்லாருக்கும் சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது பகவான் கிருஷ்ணர் அப்படின்னா ஆல் அட்ராக்டிவ்னு சொல்லுவோம், எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்க. அப்படியே பக்தியில நம்மள திளைக்க செய்வாங்க. அவங்க பக்கம் தன்னை, அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாத்தையும் கேட்கும் போது நம்மளுக்கு என்ன ஏற்படும், அவங்க மேல ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும் இல்லைங்களா? ராமர் அப்படின்னும் போது எல்லாருக்கும் நிறைய சந்தோஷங்களை வாரி வழங்கக்கூடியவங்கன்றத பார்க்கணும். ஆல் பிளஷர் அவங்க கிவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுல அதாவது குளோரிஸ் ஆஃப் ராமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பகவான் கிருஷ்ணர் துவாரகையில் இருக்கும்போது மத்தியான நேரத்துல என்ன பண்ணுவாங்களாம், ராமரோட பாஸ்ட் டைம்ஸ் தினமும் கேட்பாங்களாம் நித்தியபடி துவாரகையில் இருக்கும்போது. அப்போ பகவான் கிருஷ்ணர் ராமர் அவதாரத்துல அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க விருப்பமா கேக்குறாங்க அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல ராமாயணத்திற்கான ஏற்றம், ராமர் அவதாரத்துக்கான ஏற்றம் என்ன அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இதுல பகவான் நேரடியா கேட்ட
விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு விஷ்ணு சகஸ்ரநாமம் சரிங்களா. பீஷ்ம பிதாமகர் அம்பு படுக்கையில படுத்திருக்கும் போது யுதிஷ்டிர மகாராஜருக்கு கொடுத்ததுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்போ பகவான் அங்கே அந்த இடத்துலயே இருந்து அதை கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி ராமாயணத்தையும் ராமச்சந்திரர் என்ன பண்றாங்க, லவகுசர் அவங்களுடைய 2 குழந்தைங்க இருக்காங்களா, லவ குஷன் அப்படி இருக்காங்களா, அவங்க 2 பேரும் பாராயணம் பண்றாங்க. அதை என்ன பண்றாங்க, அவங்களே அதை கேட்கிறாங்க, நேரடியா கேட்கிறாங்க. அப்ப இது விஷ்ணு சகஸ்ரநாமமும் ராமாயணமும் நேரடியா பகவானே கேட்ட ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ராமாயணத்தை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அதுக்கப்புறம் இன்னொரு இப்போ பொதுவா இது என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இது இதிகாசங்கள்ல ஒண்ணு அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ வேதத்துல இருந்து வந்தது 108 உபநிஷத்கள், அதுக்கப்புறம் 18 புராணங்கள், அதுக்கப்புறம் 2 இதிகாசங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். வேதத்தை முழுசா படிக்கிறது சிரமம்ன்றனால்தான் அதை என்ன பண்ணாங்க, அது உபநிஷத்களா கொடுத்தாங்க, அப்புறம் புராணங்களா கொடுத்தாங்க. கதைகள் மூலியமா கான்வர்சேஷன் மூலியமா இருக்கும்போது நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா. அந்த மாதிரி எளிய முறையில கொடுத்தாங்க. அதுலயும் புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமா இருக்குன்னா என்ன பண்ணணும், நம்ம இதிகாசங்கள் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ராமாயணம் மகாபாரதம் இது 2 இதிகாசங்கள். இதிகாசங்கள் அப்படின்னும் போது அந்த ஆர்த்தர் இப்ப வியாசர் அவங்க வாழ்ந்த காலத்திலே மகாபாரதம் நடந்தது, அதை அவங்க எழுதினாங்க சரிங்களா. அதாவது அவங்க ரிசைட் பண்ணாங்க. கணபதி பிள்ளையார் என்ன பண்ணாங்க, அவங்களோட தந்தத்தை வச்சு அவங்க எழுதினாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ராமாயணமும் பார்த்தீங்கன்னா வால்மீகி அவங்களோட காலத்திலே ராமாயணம் நடந்தது. அதாவது ராமச்சந்திரர் அவதரித்து அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் நடந்தது, அவங்க எழுதின ஒரு காவியம் தான் இது. அப்படின்னும் போது இதிகாசம் போது அந்த ஆர்த்தர் சமகாலத்திலேயே வாழ்ந்திருப்பாங்க, அந்த இதிகாசத்தை அவங்க எழுதியிருப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். இது 2ம் என்னன்னா ரொம்ப எளிய நடையில ஒரு கதை மாதிரி அமைச்சு கொடுத்திருக்காங்க. அப்பதான் பாமர மக்களும் புரிஞ்சுக்க முடியும். அதாவது இப்ப ராமர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வாழ்க்கைய ஒரு மனிதன் எப்படி பெர்ஃபெக்டா வாழறது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்புறம் இன்னும் நிறைய அவங்க பிரதர்ஸ் கிட்ட எப்படி இருந்தாங்க, அது மாதிரி ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல் அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல வச்சு ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளத்தை அவங்க காமிச்சு கொடுத்தாங்க இல்லைங்களா. அதே மாதிரி மகாபாரதம் பாத்தீங்கன்னா தர்மம் செஞ்சா என்ன நடக்கும், அதர்மம் செஞ்சா என்ன நடக்கும், அதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி இதிகாசங்கள்ல இருந்து கதைகள் மூலியமா நம்ம பார்க்கும்போது ஈஸியா பாமர மக்களும் என்ன பண்ண முடியும், அதை நல்லபடியா எடுத்துக்க முடியும், பக்தியில அவங்களால ஈடுபட முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளோட எய்ம் சரி இதெல்லாம் எதற்காக நம்ம கேட்கணும், இதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட கோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவானை அடையிறது. ஏன்னா நம்ம ஆத்மா பரமாத்மாவை அடையணும் பக்தியின் மூலியமா அப்படின்றத பாக்குறோம். ஆனா நம்மளால அவ்வளவு ஈஸியா பக்தி பண்ண முடியுதா அப்படின்னு பார்த்தா அதுல நமக்கு நிறைய என்ன ஆகுது, ஹிண்டரன்ஸ் இருக்கு இல்லைங்களா. அதாவது நல்ல சப்மிசிவா ஆழ்ந்து அப்சார்ப்டா சாண்டிங் பண்ண முடியுதா, எந்த ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அப்படின்னா சிறிது காலம் ஆகுது. அந்த மாதிரி ஒரு சாண்டிங் நமக்கு சிறிது காலம் எடுக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி நம்மளோட பக்தியிலயும் பாத்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ்லாம் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட எய்ம் ஆஃப் அவர் லைஃப் என்னன்னா நம்மளோட மனதையும் நம்மளோட கான்சியஸ்னஸையும் பியூரிஃபை பண்ணணும், அத சுத்திகரிக்கணும். அது சுத்தமா இல்ல, அது நிறைய இந்த முக்குணங்களோட தாக்கங்களினால நிறைய கர்மத்தினால என்ன பண்ணிருக்கு, நிறைய பாவங்களை சேர்த்து வச்சிருக்கு. அதுவும் இல்லாம பகவானை பத்தி புரிஞ்சுக்காத அளவுக்கு அறியாமையும் அதுல நிறைஞ்சிருக்கு. இதுல நம்மளோட இதயத்திலும் நம்மளோட கான்சியஸ்னஸ்லயும். அப்ப அதை நம்ம பியூரிஃபை பண்ணணும், அதுதான் நம்மளோட வாழ்க்கையோட குறிக்கோளா இருக்கு சரிங்களா. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில நம்மளோட இதயத்துல பரமாத்மாவா பகவான் இருக்காங்க, அப்படிப்பட்ட இதயத்துல நம்ம பக்தி கொண்டு வரணும் அப்படின்ற பட்சத்துல அதை நம்ம பியூரிஃபை பண்ணணும். யார் மூலியமா பண்ணணும், ரிஷிகள். அவங்க எப்படி இருப்பாங்க, செல்ஃப் ரியலைஸ்டா இருப்பாங்க. அதாவது சரியான விஷயத்த அவங்களால பார்க்க முடியும் அப்படின்றதுதான். எப்படி அவங்களால சரியான விஷயத்த பார்க்க முடியும், அதாவது பகவான தெளிவா அவங்களால பார்க்க முடியும், செல்ஃப் ரியலைஸ்டா இருப்பாங்க. ஆத்மாவை பத்தின தத்துவம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதே மாதிரி பகவானை பத்தியும் அவங்களுக்கு பரிபூர்ணமா தெரிஞ்சிருக்கும். இதனால நிறைய அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, நிறைய கேட்டு அதை நிறைய பேருக்கு அதை அவங்க சொல்லியும் கொடுத்திருப்பாங்க. சோ மெனி டைம்ஸ், அதாவது 1-2 தடவை கிடையாது, நிறைய இந்த மாதிரி அவங்க செய்யும் போது அவங்க அந்த மாதிரி சஃபிஷியன்ட் ஹியரிங், அதாவது ஹியரிங்னா ஏதோ ஒரு
ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் அப்படின்றது கிடையாது. நிறைய அதாவது சஃபிஷியன்ட்லி ஹியரிங். எது வரைக்கும்? நம்ம இதயத்துல பக்தி வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். பக்தி வந்ததுக்கு அப்புறமும் நம்ம கேட்கணும். என்னென்னலாம் கேட்கணும்? ராமர் கதை, கிருஷ்ணர் கதை, கௌரங்கரோட கதை, அப்புறம் நாமம், பகவானோட நாமம். இதெல்லாம் வந்து அன்னலாய்டா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, அதாவது வாழ்க்கையில் நம்மளுக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் இதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, காரணத்தை கொண்டும் நம்ம கைவிட்டுடக்கூடாது. அந்த அளவுக்கு எப்படி பண்ணணும்? நம்ம வந்து கேட்கணும். அந்த மாதிரி கேட்கும்போது பகவான் நம்ம மனதில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம கிட்ட உள்ள இந்த கஷ்டங்கள், மன வருத்தம், அப்புறம் கிடைக்குமோ கிடைக்காதோன்ற அந்த ஆன்சைட்டி, இது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க? நம்ம இதயத்துல இருந்து நீக்கிட்டு நமக்கு என்ன பண்ணுவாங்க? சந்தோஷத்தையும் பக்தியும் அவங்க நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? எட்டர்னல் ஹாப்பினஸ் நமக்கு கிடைக்கும். இதற்கு 2 உதாரணம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் ஃபுல்லா இது மட் வாட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சேறு கலந்த தண்ணீர் இருக்கு. அதை நம்ம என்ன பண்ண முடியும்? அதை எப்படி நம்மளால பியூரிஃபை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அழுக்கு தண்ணி இருக்கு. அதை பியூரிஃபை பண்ணா அதுல நிறைய நம்ம என்ன பண்ணணும்? டேப் வாட்டர், நல்ல தண்ணி வாட்டர் திறந்து விட்டோம் அப்படின்னா அதுல உள்ள அழுக்கு தண்ணி எல்லாம் வெளியில வந்துட்டு என்ன பண்ணும்? அந்த டம்ளருக்குள்ளார நல்ல தண்ணி இருக்கும் இல்லைங்களா? பியூர் வாட்டர். அதே மாதிரி அந்த நம்ம மனது இப்ப எப்படி இருக்கு? நிறைய அழுக்குகளோட இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வெளியில வரணும்னா அந்த ஃப்ளோ வாட்டர் மாதிரி என்ன இருக்கணும்? பகவானோட கதைகள் இருக்கணும், சரித்திரங்கள் இருக்கணும், பாஸ்ட் டைம்ஸ், லீலைகள். இதெல்லாம் நம்ம கேட்க கேட்க என்ன ஆகும்? நம்ம மனதுல உள்ள அந்த அழுக்குகள் எல்லாம் வெளியில வந்து நம்ம மனம் வந்து என்ன ஆகும்? பியூர் ஆகும். அதனால நமக்கு பகவான் மேல பக்தி ஏற்படும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த ஃபேனை நம்ம நிறுத்தணும் அப்படின்னா அது என்ன பண்ணும்? உடனே நின்றுமா? கிடையாது இல்லைங்களா? நம்ம இப்ப பக்தி மார்க்கத்துல வந்துட்டோம். ஆனாலும் நம்ம கிட்ட ஒரு சில தவறுகள் இருக்கு இல்லைங்களா? அதற்கு எது வந்து உதாரணமா நம்ம பார்க்கிறோம்னா, ஃபேன் நம்ம நிறுத்தினோனையும் அது என்ன பண்ணும்? சிறிது நேரம் சுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து நிக்குது இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம பக்தி அப்படின்ற சுவிட்சை நம்ம ஆன் பண்ணிட்டோம். நம்ம பகவான் மேல பக்தியில ஈடுபடுறோம். இருந்தாலும் நம்ம கிட்ட கொஞ்சம் நெஞ்சங்கள் அழுக்குகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம என்ன ஆயிடும்? சிறிது காலத்துல நம்மளை விட்டு போயிடும். எப்போ? பகவானை பத்தி நம்ம நிறைய கேட்கும் பொழுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி நிறைய, அதாவது நல்ல ரிஷிகள் கிட்ட இருந்து, அதாவது பியூர் பக்தர், பியூர் டிவோட்டிஸ் கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நிறைய விஷயங்களை நம்ம கேட்கும் பொழுது நம்மளோட கான்சியஸ்னஸ் என்ன ஆகுது? கிளீன் அப் ஆகுது. அதற்கப்புறம் ஹார்ட், நம்மளோட இதயம் வந்து சுத்தமாகுது. அதனால நம்மளோட எய்ம், அப்ஜெக்டிவ், கோல், நம்மளோட லைஃப்ல நம்ம அடைய வேண்டிய விஷயம் என்ன? பகவானோட சுக்கிரத்துல நம்ம எல்லாருக்கும் அது ஓரளவுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? இந்த உலகம் வந்து கஷ்டங்கள் நிறைஞ்சது, டெம்பரவரியானது, நம்மளோட கையில எதுவுமே கிடையாது இதுல கண்ட்ரோல் பண்றதுக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெளிவா தெரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பக்தியில ஈடுபடணும். நித்தியமான ஆத்மாக்கு தேவையான பக்தியில ஈடுபட்டு பகவானை அடையணும் அப்படின்ற ஒரு புரிதலுக்கு நம்ம வந்திருக்கோம். அப்போ அதுதான் நம்மளோட வாழ்க்கையோட எய்மா இருக்கும் பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்? நிறைய பகவானை பத்தி நம்ம கேட்கணும்ன்றத நம்ம பார்க்கிறோம். சரி, அப்போ இன்னொரு விஷயம், பக்தினாலே என்னென்ன நல்ல விஷயம் அப்படின்றத பார்க்கும்போது என்னென்ன பக்தி பண்ணணும்? கேட்கணும்னு நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இன்னொன்னு, நிறைய பகவானை பத்தி பேசணும். பகவானோட நாமத்தை, பகவானோட பிரேயர்ஸ நம்ம என்ன பண்ணணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். நிறைய பகவானை பத்தி பாடுறது, பகவானை பத்தி புகழ்ந்து பிரேயர் பண்ற, பிரேயர்ஸ் எல்லாம் சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யணும். அவர் மெடிடேட் பண்ணணும். எப்படி பண்ணணும்? பகவான் வந்து நம்மளோட இதயத்துல குடியிருக்கிற அளவுக்கு, அதாவது இப்ப நம்ம மனதுல என்னென்னலாம் குடியிருக்கு? நிறைய எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் தான் நம்ம மனசுல குடியிருக்கு. அந்த இடத்துல யார் வந்து குடியிருக்கணுமா? பகவான் வந்து குடியிருக்கணுமா? அந்த அளவுக்கு நம்ம பகவான் மேல மெடிடேட் பண்ணணும். அப்புறம் பூஜை, நிறைய பூஜைகள் பண்ணணும். இந்த 4 விஷயம். ஒண்ணு, பகவானை பத்தி நிறைய கேட்கணும், பகவானை பத்தி நிறைய பேசணும், பகவானை பத்தி நம்ம நல்லா மெடிடேட் பண்ணணும், தியானத்துல மனதுல வந்து பகவானை நிலைநிறுத்தணும், அப்புறம் நிறைய பூஜைகள் செய்யணும். இந்த 4 விஷயமும் செஞ்சா அவங்க எப்படிப்பட்டவங்க? பயஸ் ஆக்டிவிட்டில ஈடுபடுறவங்கன்றது அர்த்தமாகுது. சரிங்களா? அதனால அவங்களுக்கு என்ன ஆகும்? யம தர்மராஜா என்ன சொல்லியிருக்காங்க அவங்க தூதர்கள் கிட்ட? இந்த 4 விஷயமும் யாரு செய்யறாங்களோ அவங்க கிட்ட நீங்க போகவே கூடாது அப்படின்றத யம தர்மராஜர் அவங்களோட தூதுவர்களுக்கு கொடுத்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். சரிங்களா? சரி, அப்ப யம தூதர்கள் யாருக்கிட்ட எல்லாம் போலாம் அப்படின்னு பார்த்தா, யாருடைய நாக்கு பகவானோட நாமத்தை சொல்லாம பகவானோட குளோரி சொல்லாம இருக்கும், அதுக்கப்புறம் யாருடைய மனம் பகவானை பத்தி நினைக்காம இருக்கும், அதுக்கப்புறம் யாருடைய தலை பகவானுக்கு வணக்கம் தெரிவிக்காம இருக்கும். நம்ம பவ் டவுன் பண்ணுவோம் இல்லைங்களா?
நமஸ்காரம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த 3 விஷயம் யாரு செய்யலையோ அவங்களாம் யாரு? இம்பயஸ் பீப்புள். அவங்கலாம் நல்ல செயல்கள்ல ஈடுபடல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி உள்ளவங்களும் என்ன பண்ணணுமா? யமதூதர்கள் வந்து இந்த உலகத்திலிருந்து எடுத்துட்டு போலாம் அப்படின்றது யமதர்மராஜா அவங்களோட யமதூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப 4 விஷயம் செய்யறவங்க பயஸ் ஆக்டிவிட்டி, 3 விஷயம் செய்யாதவங்க இம்பயஸ் பீப்புள், அவங்கள யமதூதர்கள் எடுத்துட்டு போவாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமாயணம் யார் எழுதினது? வால்மீகி எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது ராமாயணம் வந்து பெர்ஃபெக்ட் ஹியூமன் லைஃப், எப்படி வாழணும், வாழ்க்கைய மனிதன் எப்படி வாழணும்ன்றதுக்கு அடையாளமா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே கிருஷ்ணர் அவதாரத்துல பெர்ஃபெக்ட் பக்தி எப்படி பண்றதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப கோபா கோபிஸோட பக்தியா இருக்கட்டும், அப்புறம் யசோதா அம்மாவோட பக்தியா இருக்கட்டும், அர்ஜுனர், அப்புறம் இவங்க இந்த பிரஜவாசிகள் அவங்கெல்லாம் செய்யற பக்தி, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும் இல்லைங்களா? பாண்டவர்கள் இவங்கெல்லாம் செய்யறத பார்த்து நம்ம என்ன கத்துக்கலாம்? பெர்ஃபெக்டா பக்தி எப்படி நம்ம நிலையா பண்றதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுதான் பெர்ஃபெக்ட் ஹியூமன் லைஃப் வந்து ராமாவதாரம், பெர்ஃபெக்ட் பக்தி கிருஷ்ணாவதாரம் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? மகாபாரதத்துல 1,00,000 ஸ்லோகங்கள் உண்டு, பாகவதத்துல 18,000 ஸ்லோகங்கள் உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப ராமாயணத்துல எவ்வளவு ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 24,000 ஸ்லோகங்கள் உண்டு அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ எல்லா அவதாரங்களையும் உள்ளடக்கிய பாகவதத்துல எவ்வளவு ஸ்லோகங்கள் இருக்கு? 18,000. அதே வெறும் ராமரை பத்தி மட்டுமே சொல்லக்கூடிய ராமாயணம் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு? 24,000 ஸ்லோகங்கள் இருக்கு. அப்பனா எவ்வளவு விஷயங்கள் ராமரை பத்தி வால்மீகி வந்து ராமாயணத்தில் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா நிறைய காண்டங்கள் உண்டு. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம் அப்படின்னு 7 காண்டங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ராமாயணம் வந்து வால்மீகி ராமாயணம் பிரதானமா இருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமசரித்ரா மனசா அப்படின்ற ஒரு வகையிலும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய ராமாயணத்தை வந்து கம்பர், தமிழ்ல வந்து கம்பர் எழுதியிருக்காங்க. அப்புறம் வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து பாஷண்டி அப்படின்ற மொழிபெயர்ப்புல இருக்கு. அதாவது சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ்ல இருக்கு. ராமச்சரிதா அப்படின்றது மலையாளத்துல இருக்கு. ரகுநாதா தெலுங்குல இருக்கு. ராமகேயன் அப்படின்றது தாய்லாந்து லாங்குவேஜ்லயும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நம்மளோட கண்ட்ரி லாங்குவேஜ்ல மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இந்தோனேஷியாவிலயும் அந்த மாதிரி ராமாயணம் வந்து இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா பிரதானமா யாரோடத நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வால்மீகி ராமாயணத்தை ஃபாலோ பண்றோம். பாகவதத்துல கேண்டோ 9ல சாப்டர் 10 அண்ட் 11 இது ரெண்டுத்துலயும் வந்து 2 சாப்டர்ல வந்து ராமர் சரித்திரத்தை நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அதற்கப்புறம் இப்ப வால்மீகி ராமாயணம் என்னங்க இல்லைங்களா? அதே மாதிரி துளசிதாசர் அவங்க வந்து ராமாயணத்தை மொழிபெயர்த்தாங்க. எந்த லாங்குவேஜ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அயோத்தியாவுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கும் இல்லைங்களா? இப்ப தமிழ்நாட்டுல என்ன லாங்குவேஜ் பேசுறோம்? தமிழ். அதே மாதிரி அயோத்தியாவுக்கு அவத்தி அப்படின்ற மொழி இருக்கு. அந்த மொழியில அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க? துளசிதாசர் வந்து ராமாயணத்தை எழுதியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அதுவும் ரொம்ப பிரதானமா பேசப்படுற ஒரு விஷயம். அதுவும் யாரோட பேஸ் பண்ணி அவங்க எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வால்மீகி அவங்களோட ராமாயணத்தை பேஸ் பண்ணி தான் அவங்க எழுதியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம ராமாயணத்தை எவ்வளவு பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொதுவா வந்து கிருஷ்ணர் அவதாரத்துக்கும் ராமர் அவதாரத்துக்கும், ஏன்னா கிருஷ்ணருக்குன்னு வந்து நிறைய பேர் டிவோட்டிஸ் இருப்பாங்க. அதே மாதிரி ராமருக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் டிவோட்டிஸ் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அதுல பாத்தீங்கன்னா நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா 2 பேரும் ஒரு சின்ன சின்ன ராமர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற விதத்துல ராமர் டிவோட்டிஸ் பேசுவாங்க. கிருஷ்ணர் தான் ரொம்ப பிடிக்கும்ன்ற விதத்துல கிருஷ்ணரோட டிவோட்டிஸ் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எப்படி விருந்தாவன் வந்து ரொம்ப உயர்ந்த புனிதமான ஸ்தலம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? கிருஷ்ணர் டிவோட்டிஸ்ட. அது மாதிரி ராமருக்கு வந்து ரொம்ப விருப்பமா கும்பிடுறாங்க. சித்திரக்கூட்டை வந்து ரொம்பவே விருப்பமா பார்ப்பாங்க. ஏன்னா எப்படி விருந்தாவனத்துல பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து வெறும் காலையில நடந்து அந்த இடத்துல வந்து நிறைய பாஸ்ட் டென்ஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி சித்திரக்கூட்ல 13 ஆண்டுகள், அதாவது வனவாசத்துல 13 ஆண்டுகள் சீத்தை அம்மாவோட அங்க சித்திரக்கூட்ல அவங்க இருந்தாங்க அப்படின்னு. அப்பயும் பாத்தீங்கன்னா காலில் எதுவும் பாதுகை எல்லாம் இல்லாம வெறும் காலிலேயே அவங்க என்ன பண்ணிருக்காங்க? அந்த இடம் ஃபுல்லா அவங்க நடந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப சித்திரக்கூட்
சித்திரக்கூட்ல அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கும் ஒரு விஷயம் ரீசன் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மகாலட்சுமி அம்மா பாத சேவனம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பாதத்துக்கு சேவனம் பண்ணிட்டு இருக்கும்போது பகவான்ட்டு பேசிட்டே இருக்காங்களாம். உங்களோட பாதத்தை வந்து நீங்க வந்து பலி மகாராஜோட தலையில வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி நிறைய பகவானோட திருப்பாதத்தோட பெருமைகள்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது, எனக்கு ஆனா இந்த வைகுண்டத்துல ஒரே ஒரு குறை இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். உனக்கு என்ன குறை இருக்குங்க வைகுண்டத்துல? எல்லாருக்கும் இங்க ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொன்னா, எவ்வளவுதான் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு உங்ககிட்ட தனிமையா பேசுறதுக்குன்னு ஒரு பிரைவசி அங்க இல்ல அப்படின்னாங்களாம். ஆனா வந்து எதனால அப்படி அப்படின்னு பகவான் கேட்கும். எப்பயும் வந்து இந்த ஆதிசேஷன் நிறைய தலைகளை வச்சுக்கிட்டு நான் ஏதாவது உங்ககிட்ட பேசுறேன்னா அப்படியே என்னையே கூர்ந்து பாக்குறாங்க நம்ம என்ன பேசுறோன்றது கேட்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே வந்து ஓ அதுதான் உன்னோட ஆசையா, சரி அப்பனா நம்ம வந்து ராமர் அவதாரம் நான் எடுக்கும்போது நீ நீ வந்து சீதையா வந்து அவதாரம் வருவ. அப்ப வந்து நம்ம வந்து சித்திரக்கூட்ல 13 ஆண்டுகள் அதாவது யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம தனியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே வந்து அப்போ ஒரு ஆதிசேஷன் வருவாங்களான்னா கண்டிப்பா வருவாங்க அப்படின்னாங்களாம். ஏன்னா நான் எப்பயுமே பகவான் என்ன பண்ண மாட்டாங்க, ஆதிசேஷனை விட்டுட்டு எந்த ஒரு லீலையிலயும் அவங்க போகவே மாட்டாங்க இல்லைங்களா? பாத்தீங்கன்னா ராமர் கூட லக்ஷ்மணனா வந்து ஆதிசேஷன் வந்தாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் கூட பலராம், அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபு கூட நித்யானந்த பிரபுவா வந்திருக்காங்க. அப்புறம் இப்போ ராமானுஜாச்சாரியார் நம்ம சொல்றோம்ல ஸ்ரீ சம்பிரதாயத்துல, அவங்களும் இது ஆதிசேஷனோட அவதாரம் தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ எல்லா இடத்துலயும் எப்படி இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க. ஆனா வந்து என்னன்னா லக்ஷ்மணனா இருக்கும் பொழுது அவங்க வந்து நம்ம கிட்ட இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. அதனால பிரைவசி இருக்கும் அப்படின்னு சொல்லி லட்சுமி மாதாவுக்கு அவங்க வந்து ஆறுதல் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ 13 ஆண்டுகள் வந்து சித்திரக்கூட்ல ராமரும் சீதையும் வந்து நிறைய பாஸ்ட் டைம்ஸ் வந்து அவங்களுக்கு அங்க உண்டு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுர்தாஸ் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அதே மாதிரி துளசிதாஸ், இவங்க 2 பேரும். துளசிதாஸ் யாருன்னு நம்ம பார்த்தோம், கலிகாலத்துல ராமாயணத்தை அவத்தி அப்படின்ற லாங்குவேஜ்ல, அயோத்தியா லாங்குவேஜ்ல எழுதியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அவங்க யாரு இன்னொரு விஷயமா நம்ம பார்த்தோம்னா, வால்மீகி அவங்களோட அவதாரம் தான் அவங்க துளசிதாஸ் அப்படின்றது நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப சூர்தாஸ் அப்படின்றவங்க அவங்க வந்து ரொம்ப கிருஷ்ண பக்தர். அதே மாதிரி துளசிதாசர் வந்து ராம பக்தர். அப்போ சூர்தாஸ் வந்து போய் துளசிதாசர்கிட்ட கேக்குறாங்களாம், நீங்க வந்து ரொம்ப ராமர் டிவோட்டியா இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு தடவை விருந்தாவனத்துக்கு வரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். உடனே சரி சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசிதாசரும் போறாங்களாம். போன உடனே வந்து அங்க கோவர்தன் மலை கிட்ட அவங்க அப்படி பரிக்கிரமா பண்ணி போயிட்டே இருக்காங்க. அப்ப பார்த்தா ஒரு மதம் கொண்ட யானை வருது. எல்லாரும் வந்து விலகி போயிடுறாங்க. அப்ப சுரதாசம் என்ன பண்ணிடுறாங்க, கடகடன் மேல ஏறி அவங்களும் வந்து மரத்து மேல உட்காந்துக்கிறாங்க. அவங்களுக்கு கண்கள் வேற தெரியாது. சரிங்களா? அந்த சத்தத்திலயே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மரத்து மேல ஏறி அவங்க அமர்ந்துக்கிறாங்க. ஆனா துளசிதாசர் மட்டும் எங்கேயுமே போகலையாம். அந்த யானை வரும்போது நேரா போயிட்டே இருந்தாங்களாம். உடனே வந்து எல்லாரும் நினைச்சாங்களாம், சரி இன்னைக்கு துளசிதாசரை அந்த யானை வந்து அழிச்சிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே இருந்தாங்க. அப்ப வந்து ராமரோட நாமத்தை சொல்லிட்டு அவங்க கிட்ட யானை கிட்ட போன உடனே அந்த யானை என்ன பண்ணுச்சான், மதம் கொண்ட யானை கூட அமைதி ஆயிடுச்சு அப்படின்றத அங்க நம்ம பார்த்தோம். உடனே வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், ராம பக்தி இவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சுரதாசும் கீழே வந்து நான் வந்து தலை வணங்குறேன் உங்களோட ராம பக்திக்கு அப்படின்னு. உடனே துளசிதாசர் கேட்டாங்களா, நீங்க ஏன் மேல ஏறி போயிட்டீங்க, ஏன் கிருஷ்ணர் வந்து உங்களை காப்பாத்துவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு சுரதாஸ் சொன்னாங்களா, உங்க ராம பக்தி ரொம்ப உயர்ந்தது, ஆனா வந்து இந்த உடம்ப நான் என்னோடது கிராஸ் பாடி, இத வந்து நான் இப்ப காப்பாத்திக்கணும். இதுக்காக நான் வந்து என்னோட பகவானை வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்கு நான் விருப்பப்படல. ஏன்னா அவங்க இப்ப பிஸியா வேற எங்கேயாவது பாஸ்ட் டைம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால என்னோட உடம்ப நானே காப்பாத்திக்கிறதுக்காக தான் நான் மேல ஏறி போயிட்டேன். இல்லைன்னா கிருஷ்ணர் என்னை கண்டிப்பா காப்பாத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி ராமர் டிவோட்டிஸ்க்கும் கிருஷ்ணர் டிவோட்டிஸ்க்கும் எப்பயுமே என்னன்னா அந்த ஒரு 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 ஸ்வீட்டான ஒரு ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து ராமரை பிடிக்கும், கிருஷ்ணரை பிடிக்கும். அது ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால நம்மளுக்கு என்ன கெயின்னா, ராமரை பத்தியும் நிறைய தெரிஞ்சுக்கலாம், கிருஷ்ணரை பத்தியும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய பாஸ்ட் டைம்ஸ் உண்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. சரிங்களா? அப்புறம் ராமாயணம் அப்படின்றது ஒரு ஒரு சிலபலும், ஒரு ஒரு அக்ஷரமும் ராமாயணத்துல நம்மளுடைய எவ்வளவோ பாபங்கள், அழிக்க முடியாத பாபங்கள்லாம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து என்ன ஆயிடுமா, அப்படியே அழிஞ்சு போயிடுங்களாம். அந்த அளவுக்கு ராமாயணத்துல ஒரு ஒரு சிலபலும், ஒரு ஒரு அக்ஷரமும் வந்து அவ்வளவு உயர்ந்ததா நம்ம பார்க்கிறோம். அப்படின்னும் போது ராமாயணத்துல மொத்தம் ஒரிஜினலா இப்ப வந்து துளசிதாசர் எழுதினது 24,000. ஒரிஜினலா ராமாயணம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மலோகத்துல பிரம்மா கிட்ட
100 கோடி வேர்சஸ் வச்சிருக்கு. 100 கோடி வேர்சஸ்ல ராமாயணம் ஸ்லோகங்களா ராமாயணம் இருக்கு. இத வந்து லார்ட் சிவபெருமான் போய் தொட்டு பாக்குறாங்க. தொட்டு பார்த்தோன்னே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. உடனே அங்க இருந்து அதை எடுத்துட்டு வராங்க. அதாவது சிறந்தவங்க அப்படின்னு இப்ப ஆறுகள்ல சிறந்தது கங்கை, சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல சிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது பாகவதம். வர்ஷிபபிள் பர்சன் யாரு சிறந்தவங்க அப்படின்னு பார்த்தா பகவான் கிருஷ்ணர். அதே மாதிரி சிறந்த வைஷ்ணவர் யாரு அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். சிவபெருமான்ட்டு ரொம்ப கம்பேஷனேட் இருக்கும். பாத்தீங்கன்னா விஷத்தை அவங்க என்ன பண்ணாங்க, எடுத்து குடிச்சாங்க இல்லைங்களா? பார்க்கடல்ல இருந்து வந்த விஷம் யாருமே முன் வரல. ஆனா தேவர்கள் கேட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க என்ன பண்ணாங்க, அதை எடுத்துக்கிட்டாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ரொம்ப டாலரன்ஸா இருப்பாங்க. எல்லாருக்கும் ரொம்ப மன்னிப்பு ஈஸியா வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா சிவபெருமானை ப்ளீஸ் பண்றதுன்றது ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லைங்களா? என்ன வேணாலும் நம்ம கேட்டோடனே அவங்க நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப ஹம்புலாவும் இருப்பாங்க. அப்புறம் பகவான் மேல ரொம்ப பக்தியோட இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சிவபெருமானோட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட சிவபெருமான் கையில அந்த ராமாயணம் கிடைக்குது. உடனே அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன பண்றாங்க, நேரா அதை வந்து எடுத்துட்டு வராங்க. அப்போ பார்வதி அம்மாகிட்டே சொல்றாங்க, இந்த மாதிரி ராமாயணம் வந்து 100 கோடி வேர்சஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. உடனே வந்து அப்ப என்னன்னா 3 உலகத்துல உள்ளவங்களுக்கும் அதை வந்து பிரிச்சு கொடுக்கணும். ஏன்னா இங்கெல்லாம் எல்லாரும் கஷ்டப்படுறாங்கல்ல 3 லோகத்திலயும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்களாம், அதை வந்து ஆஹ் 100 கோடியை 3ஆ பிரிச்சிடுறாங்க. பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட மிச்சம் இருக்கிறது 1 லட்சம் 100 லட்சம் ஸ்லோகங்கள் இருக்கும். மறுபடியும் அந்த 100 லட்சம் ஸ்லோகங்கள் அவங்க பிரிப்பாங்க. அப்போ 100 1000 ஸ்லோகங்கள் இருக்கும். அப்ப மறுபடியும் அதை வந்து பிரிப்பாங்க, 100 ஸ்லோகங்களா வரும். அதை மறுபடியும் பிரிப்பாங்க 3ஆ பிரிக்கும் போது 3 3 3 9 ஸ்லோகங்கள் போயிடும். மிச்சம் வந்து எத்தனை இருக்கும், ஒரே ஒரு அக்ஷரம் அந்த அளவுக்கு தான் இருக்கும், சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தா ராமா அப்படின்றத வந்து அவங்களுக்கு கடைசியா வச்சிருக்கோம். அதுதான் எசன்ஸ் ஆஃப் ராமான்னு நம்ம வந்து சொல்லுவோம். பகவானோட நாமமே ராமாயணத்தை குறிக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை உச்சரிக்கும் போதே நமக்கு அவ்வளவு என்னது, நம்மளோட பாவங்கள் எவ்வளவு உயர்ந்த பெரிய பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் தவிடுபடி ஆயிடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ராமா அப்படின்ற நாமத்தை வந்து என்னென்னலாம் குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீதாராமரா நம்ம பார்க்கலாம், பரசுராமரா பார்க்கலாம், பலராமரா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் இப்ப நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்திலயும் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல ராமா அப்படின்றதுக்கு ஜீவ கோஸ்வாமி எப்படி அர்த்தம் கொடுத்திருக்காங்கன்னா, ராதா மதுசூதனா. அப்ப ராதா ரா, மதுசூதனா மா. அது 2 வார்த்தை முதல் வார்த்தை எடுத்து ராமா அப்படின்றது வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்றது ஜீவ கோஸ்வாமி. அதாவது 6 கோஸ்வாமிகள், ஷட் கோஸ்வாமிகள் இருக்காங்க இல்லைங்களா? அதுல ஒருத்தவங்க ஜீவ கோஸ்வாமி. அவங்க வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப ராமருக்கு இத்தனை, அந்த பேருக்கு மட்டும் இத்தனை விதங்கள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி வந்து என்ன இருக்கு, ராமாயணத்துக்கான முன்னுரை எல்லாம் பார்த்துட்டு வரோம். அதுல வால்மீகி யாருன்னு தெரியும் இல்லைங்களா? ரத்னாகரா அவங்க இருக்காங்க. ரொம்பவே என்ன மூட்ல இருந்தாங்க, அவங்க ஹண்டரா இருந்தாங்க, இக்னோரன்ட் மோட்ல இருந்தாங்க. எல்லா அனிமல்ஸ் எல்லாம் அவங்க கில் பண்றது. அதுக்கப்புறம் வந்து வழிபோக்கரா இருந்தாங்க. வழிபோக்கர்கள்லாம் இது அவங்கள வழிமறிச்சு அவங்க கிட்ட இருந்து பொருட்கள்லாம் எடுத்துக்கிறது, அந்த மாதிரி விஷயத்துல அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நாரதர் குரு, எல்லாருக்கும் குரு. அவங்க வராங்க. வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நீ பண்றியா, உனக்கு இந்த பாபம் எல்லாம் வந்து சேருமே, அதெல்லாம் பரவாயில்லையா, உன்னோட ஃபேமிலில எல்லாம் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கு, அவங்களும் எடுத்துப்பாங்கன்னு கேட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே எனக்கு நான் அவங்களுக்காக தானே இதெல்லாம் பண்றேன், அதனால அவங்களாம் கண்டிப்பா எடுத்துப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீ போய் கேட்டுட்டு வந்ததும் அவங்க வீட்டுல அவங்க அப்பா, பையன், ஒய்ஃப் யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பாபத்துல பங்கு எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, வருவாங்க, மறுபடியும் நாரதர்கிட்ட வருவாங்க. வந்த உடனே நாரதர்கிட்டயும் சொல்லுவாங்க. அப்ப இக்னோரன்ட் மோட்ல இருந்ததுனால அவங்களுக்கு எடுத்த உடனே என்ன வராது, பக்தின்றது யாருக்கும், இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்க யாருக்கும் பக்தி எடுத்த உடனே வராது இல்லைங்களா? அதனால வந்து மரான்றத வார்த்தை நீ இங்கே அமர்ந்து சொல்லணும். 60,000 வருஷம் ஒரே இடத்துல நாரதர் சொன்ன அந்த மந்திரத்தை, ஏன்னா குரு கிட்டே இருந்து மந்திரம் கிடைச்சு அதை நம்ம ரொம்ப அப்சர்வ்டா உச்சரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நாரதர் கொடுத்த அந்த மந்திரத்தை அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப சின்சியரா அவங்க 60,000 வருஷம் அவங்க உச்சரிச்சாங்க. அப்போ அது மரான்றது மாறி ராமன் வந்துச்சு. அதுலயே அவங்களுக்கு புத்து வந்து அவங்க மேல வந்து எறும்பு புத்து கட்டுச்சு. அதனால அவங்க அதுக்கு பேர் வால்மீகான்னு பேரு. அதனால அவங்களுக்கு வால்மீகின்ற பேரும் வந்துச்சுன்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி வால்மீகி இப்போ நல்ல டிரான்சென்டென்டல் ஃபார்ம்ல வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் நாரதர் அவங்கள பார்க்க வராங்க.
வந்த உடனே அவங்கள நல்ல முறையில அவங்க என்ன பண்றாங்க, வெல்கம் பண்றாங்க. சரிங்களா? என்ன பண்ணுவாங்க பொதுவா, அதித்தி வந்தாலுமே நம்ம சிறந்த முறையில வெல்கம் பண்ணணும். 3 விஷயம் கொடுக்கணும். ஒண்ணு, அவங்களுக்கு ஸ்வீட் வேர்ட்ஸ் கொடுக்கணும். நல்ல இனிப்பான வார்த்தைகளா, கனிவான வார்த்தைகளா பேசணும். அவங்களுக்கு அமர இடம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் அவசியம் கொடுக்கணும். இந்த 3ம் அவசியம் ஒரு அதித்தி வீட்டுக்கு வரும்போது நம்ம செய்ய வேண்டிய விஷயம். கம்பல்சரியா செய்யணும்ன்றத நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது இப்ப குரு வந்திருக்காங்க, வால்மீகியோட குரு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ரொம்பவே நல்ல நல்ல இனிமையான வார்த்தைகள்லாம் கூறி ரெஸ்பெக்டோட அவங்களுக்கு மாலைகள்லாம் அணிவிச்சு அவங்களோட கால்களை என்ன பண்றாங்க, கழுவி அவங்களுக்கு ஆரத்தி காமிச்சு அவங்களுக்கு ஆசனம் கொடுத்து அவங்கள சுத்தி வராங்க. அப்புறம் அவங்க கிட்ட இது ஆசீர்வாதமும் எடுத்துக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் வால்மீகி நாரதர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. என்னன்னா, யாரு ஒருத்தவங்க இந்த 16 குவாலிட்டிஸும் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்றத, இந்த உலகத்துல யார் அப்படி ஒரு மனிதன் இருக்காங்க அப்படின்றத கேட்பாங்க. என்னென்ன குவாலிட்டிஸ்னா, இனிமையா பேசுறவங்க, சென்சஸ்ல கண்ட்ரோல்டா உள்ளவங்க, கோபப்படாம இருக்கிறவங்க, எல்லா விதமான தெய்வீக குணங்களையும் கொண்டவங்க, அப்புறம் குணவான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அப்புறம் கிரேட்ஃபுல்லா இருக்கிறவங்க, உண்மையே பேசுறவங்க, ரொம்பவே டிட்டர்மினண்டா உறுதியோட இருக்கிறவங்க, தர்மத்துல நிலைச்சு இருக்கிறவங்க, அப்புறம் ரொம்பவே வீரத்தோட உள்ளவங்க, அப்புறம் அழகா இருக்கிறவங்க. அந்த மாதிரி 16 குவாலிட்டிஸ் வால்மீகி நாரதர்கிட்ட சொல்லி இந்த முறையில யார் ஒருத்தவங்க இருக்காங்க இந்த உலகத்துல அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? ஏன்னா குருவுக்கும் சிஷ்யருக்கும் இடையில நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் ஷேர் ஆகும் இல்லைங்களா? அப்போ நாரதர் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி என்ன 100 வேர்சஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது 100ல என்னன்னு பாத்தீங்கன்னா முழு ராமாயணத்தையும் வால்மீகிக்கு அவங்க கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? எப்படி வியாசருக்கு நாரதர் என்ன சொன்னாங்க, மகாபாரதத்துல வியாசர் எல்லாமே எழுதிட்டாங்க. வேதங்கள்லாம் தொகுத்து கொடுத்துட்டாங்க. உபனிஷத்கள் முடிச்சாச்சு. எல்லா புராணங்கள்லாம் எழுதிட்டாங்க. அப்படி அவங்களுக்கு மனசுல அமைதியே இல்ல. ஒரு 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 சாட்டிஸ்பாக்சன் இல்ல. அப்ப நாரதர் வராங்க. நீ இது வரைக்கும் எதெல்லாம் கொடுத்திருக்கு அதெல்லாம் பலன் நோக்கு விஷயங்கள், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்களை நீ கொடுத்திருக்க. 90% வேதத்துல இந்த விஷயத்த செஞ்சா, இந்த பூஜையை செஞ்சா இந்த பலன் கிடைக்கும், அந்த மாதிரிதான் நீ கொடுத்திருக்க. ஆனா உண்மையான பக்தியை நீ கொடுக்கல. அதனாலதான் உனக்கு திருப்தி ஏற்படல அப்படின்னு சொல்லிட்டு பாகவதத்தை ரிசைட் பண்ண சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நாரதர் என்ன பண்றாங்க, வால்மீகிக்கும் 100 வேர்சஸ் கொடுக்குறாங்க, ஸ்லோகங்கள். அதுல பாத்தீங்கன்னா நிறைய ராமருக்கு அவங்க கேட்டது 16 குவாலிட்டிஸ். ஆனா 65 குவாலிட்டிஸ், அதற்கப்புறமும் நிறைய விஷயங்களை வால்மீகிக்கு அவங்க கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் வால்மீகி என்ன பண்றாங்கன்னா, தமசம் ரிவர் அப்படின்னு ஒரு நதி இருக்கு. அந்த நதியில அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆழ்ந்த தியானத்துல ஈடுபடுறாங்க. அப்ப அவங்க அந்த தியானத்துல ஈடுபட்டுட்டு வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா இந்த கிரௌஞ்ச பறவைன்னு இருக்கும். அது ரெண்டும் ரொம்ப ஒண்ணு இல்லைன்னா இன்னொரு பறவை உயிரோட இருக்காது. அந்த அளவு ரொம்ப அந்யோன்யமா இருக்கும். அந்த பறவைகள் ரொம்ப அந்யோன்யமா இருக்கிற சமயத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹண்டர் அந்த ஆண் பறவை கொன்னுடுறாங்க. சரிங்களா? அது கீழே விழுந்து அப்படியே இறந்து கிடக்குது. ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்கு. இத பார்த்த உடனே அந்த பெண் பறவைக்கு ரொம்ப தாங்க முடியாத சோகம். ஏன்னா ஒரு பறவை இப்போ இல்லைன்னா இன்னொரு பறவையும் உயிரோட இருக்காது. அந்த அளவுக்கு வால்மீகிக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுது. உடனே அந்த ஹண்டர் என்ன பண்ணிடுறாங்க, கர்ஸ் பண்ணிடுறாங்க. நீ வாழ்நாள் ஃபுல்லா அமைதி இல்லாம இருப்ப அப்படின்னு சொல்லி கர்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டேன். அப்புறம் அவங்களுக்கு உடனே மனம் வருத்தம் வந்துடுது. நம்மளும் ஒரு காலத்துல இப்படிதானே இருந்தோம். நம்ம இன்னொருத்தவங்களை இந்த மாதிரி கர்ஸ் பண்ணலாமா? ரெண்டாவது ஒரு வைஷ்ணவனா, அதாவது நம்ம இப்ப பக்தியில ஈடுபட்டிருக்கோம். அப்படி பக்தியில ஈடுபடும் போது இன்னொருத்தவங்களை என்ன பண்ணக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடாது, நம்ம பண்ணிட்டோமே ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அப்போ பிரம்மா வராங்க. பிரம்மா நீ இந்த மனநிலையில இதெல்லாம் ஒரு அர்த்தத்தோட செய்யப்பட்ட விஷயம் தான் இதெல்லாம். நீ கண்டிப்பா ராமாயணத்தை எழுதணும். அப்போ அதற்காக தான் இந்த மாதிரி பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் இருக்கு. நீ வால்மீகி சொல்லுவாங்க, எனக்கு ராமாயணம்லாம் எழுதுற அளவுக்கு எனக்கு ஞானம் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல நான் உன்னை எம்பவர் தான் பண்றேன், நீ எழுது, மிச்சம் உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நானே உனக்கு கொடுப்பேன், அனுகிரகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிரம்மா வால்மீகி தேத்தி கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வால்மீகி என்ன பண்றாங்க, ராமாயணத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன ஆகுது, நிறைய டீமன்ஸ் வந்துட்டாங்கன்னா பகவான் என்ன பண்ணுவாங்க, அவதாரம் எடுப்பாங்க இல்லைங்களா? அப்ப டீமன்ஸ் வந்துட்டாங்கன்னா யாருக்கு பயமா இருக்கும்,
தேவர்களுக்கு பயமா இருக்கும். தேவர்கள் என்ன பண்றாங்க, நேரா பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாங்க. பிரம்மா வந்து பகவான் கிட்ட, விஷ்ணு கிட்ட கூட்டிட்டு போறாங்க. விஷ்ணு உடனே என்ன பண்றாங்க, கவலைப்பட வேணாம், நான் ராமரா வந்து அவதாரம் பண்ண போறேன். என்னோட 4 அதாவது என்னோட சகோதரர்களோட நாங்க 4 பேரை வந்து அவதாரம் பண்ணுவோம் அப்படின்ற வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த 4 பேர் ராமர், லக்ஷ்மணன், சத்ருக்னன், பரதன், சத்ருக்னன், இவங்க 4 பேரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சதுர்வியூகம் பார்க்கிறோம் இல்லைங்களா, வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன், அவங்க 4 பேரும் தான் இந்த 4 பிரதர்ஸா வந்து சகோதரர்களா இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ராமாயணத்தை யார் எழுத போறாங்க, வால்மீகி எழுத போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், பிரம்மாவோட ஆசீர்வாதத்துல. ஹரே கிருஷ்ண மாதாஜி, யாராவது இந்த 10th and 9th அவசியம் அத்தியாயம் 10 மாதாஜி. ஓகே, ஃபர்ஸ்ட் முன்னுரை மாதிரி இருக்கதையா? முன்னுரை மட்டும் போதும் மாதாஜி. ஓகே மாதாஜி. அத்தியாயம் 10, பகவான் ராமச்சந்திரரின் திருவிளையாடல்கள். பகவான் ராமச்சந்திரர் எப்படி கட்வாங்க மகாராஜன் வம்சத்தில் தோன்றினார் என்பதை இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. பகவான் எப்படி ராவணனை கொன்று நமது ராஜ்யத்தின் தலைநகரான அயோத்திக்கு திரும்பினார் என்ற அவரது செயல்களை பற்றியும் இது விவரிக்கிறது. கட்வாங்க மகாராஜனின் மகன் தீர்க்கபாகு, அவரது மகன் ரகு, ரகுவின் மகன் அஜன், அஜனின் மகன் தசரதர், தசரதரின் புத்திரர் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர். பரமபுருஷர் தமது பூரண சதுரங்க அம்சமாக பகவான் ராமச்சந்திரராகவும், லக்ஷ்மணராகவும், பரதனாகவும் மற்றும் சத்ருகனராகவும் இவ்வுலகில் அவதரித்தார். பரம சத்தியத்தை உண்மையாக அறிந்துள்ள வால்மீகியை போன்ற மாமுனிவர்கள் அவரது உன்னதமான லீலைகளை விவரித்துள்ளனர். ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இந்த லீலைகளை சுருக்கமாக விவரிக்கிறார். பகவான் ராமச்சந்திரர் விஸ்வாமித்திரருடன் சென்று மாரீசனை போன்ற ராட்சசர்களை கொண்டார். ஹரதனு என்ற வருத்த உறுதியான வில்லை உடைத்த பின் பகவான் சீதை பிராட்டியை மணந்தார். பிறகு பரசுராமரின் கர்வத்தை வேறறுத்தார். அதன் பிறகு தன் தந்தையின் கட்டளைப்படி சீதையும் லக்ஷ்மணனும் பின்தொடர வனம் புகுந்தார். அங்கு சூர்பனகையின் மூக்கை துண்டித்ததுடன் ராவணனின் சகாக்களான கரண், தூஷணன் முதலானவர்களையும் கொன்றார். ராவணன் சீதையை அபகரித்து சென்றது முதல் அந்த அரக்கனின் துரதிருஷ்டம் ஆரம்பமானது. மாரீசன் ஒரு தங்க மானின் உருவை ஏற்ற போது சீதையை வழிவிக்கும் பொருட்டு மானை பிடித்து வர பகவான் ராமர் சென்றார். ஆனால் ராமர் இல்லாத சமயத்தை பயன்படுத்தி கொண்ட ராவணன் சீதையை கடத்தி சென்றான். பிறகு பகவான் ராமச்சந்திரரும் லக்ஷ்மணனும் வனம் முழுவதிலும் சீதையை தேடி அலைந்தனர். இவ்வாறு தேடிச் செல்லும் சமயம் அவர்கள் ஜடாயுவை சந்தித்தனர். பிறகு பகவான் அசுரனான கபந்தனையும் வாலியையும் கொன்று சுக்ரீவனுடன் நட்பு கொண்டார். வானர வீரர்களின் படைபலத்தை ஒழுங்குபடுத்திய பின் அவர்களுடன் கடற்கரைக்கு சென்ற பகவான் சமுத்திரராஜனின் வரவுக்காக காத்திருந்தார். ஆனால் சமுத்திரராஜன் வராததை கண்ட சமுத்திரபதியான பகவான் கோபாவேஷமானார். பிறகு விரைவாக அங்கு வந்து சேர்ந்த சமுத்திரராஜன் பகவானிடம் சரணடைந்து எல்லா வழிகளிலும் அவருக்கு உதவ தயாரானார். பிறகு சமுத்திரத்தில் பாலம் கட்டிய பகவான் விபீஷ்ணரின் உதவியுடன் ராவணனின் தலைநகரான இலங்கையை தாக்கினார். பகவானின் நித்திய தொண்டரான ஹனுமான் முன்பு இலங்கைக்கு தீ வைத்தார். இப்பொழுது லக்ஷ்மணரின் உதவியுடன் பகவான் ராமச்சந்திரரின் படை ராட்சச வீரர்கள் அனைவரையும் கொன்றது. பிறகு பகவான் ராமச்சந்திரர் ராவணனை கொன்றார். மண்டோதரியும் பிற மனைவிகளும் ராவணனுக்காக விசனப்பட்டனர். பகவான் ராமரின் கட்டளைப்படி மரணமடைந்த குடும்பத்தினருக்கு விபீஷ்ணர் சீமச் சடங்குகளை செய்தார். பிறகு பகவான் ராமர் விபீஷ்ணருக்கு இலங்கையை ஆளும் உரிமையையும் நீண்ட ஆயுளையும் அளித்தார். அசோகவனத்திலிருந்து சீதையை மீட்ட பகவான் புஷ்பக விமானத்தில் அவளுடன் அயோத்திக்கு சென்றார். அங்கு பரதன் அவரை வரவேற்றார். பகவான் ஸ்ரீராமர் அயோத்தியில் புகுந்ததும் பரதன் அவரது பாதுகைகளை கொண்டு வந்தார். விபூஷணரும் சுக்ரீவனும் வெண்சாமரத்தையும் விசிறியையும் பிடித்திருந்தனர். அனுமான் ஒரு குடையை பிடித்திருந்தார். சத்ருகனன் பகவானின் வில்லையும் 2 அம்பரா துணிகளையும் பிடித்திருந்தார். சீதாதேவி புண்ணிய தீர்த்தங்களின் நீரை கொண்ட ஒரு கமண்டலத்தை பிடித்திருந்தாள். அங்கதனும் ரிஷகராஜனான ஜாம்பவானும் முறையே ஒரு வாளையும் ஒரு கேடயத்தையும் பிடித்திருந்தனர்.
பகவான் லக்ஷ்மணராலும் சீதா தேவியாலும் பின்தொடரப்பட்ட பகவான் ராமச்சந்திரர் அவரது உறவினர்கள் அனைவரையும் சந்தித்த பின் வசிஷ்ட மாமுனிவர் அவரை அரசராக முடிசூட்டினார். பகவான் ராமச்சந்திரரின் அயோத்திபுரி அரசாட்சியை பற்றிய குறுகிய வர்ணனையுடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கட்வாங்கா அப்படின்னு ஒரு மன்னர் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. கட்வாங்கா அப்படின்றவங்க யாருன்னா திலீபன் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா. அவங்கதான் கட்வாங்க, திலீபன் 2 பேரும். அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா அதாவது சூரிய வம்சம் நம்ம வந்து பகவத்கீதையிலே பார்த்திருக்கோம் இல்லைங்களா. விவஸ்வான், அப்புறம் மனு, அதுக்கப்புறம் வந்து இஷ்வாகு, அதுல ராமச்சந்திரன் வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அதுல நிறைய தலைமுறைகள் அதுல கட்டுவாங்க அப்படின்றவங்க நம்ம பார்க்கிறோம். இப்போ அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறந்த அரசர், சூரிய வம்சத்துல வரவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்குது. அப்ப தேவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்க படை பலத்தை அதிகரிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, கட்டுவாங்க மகாராஜாட்ட வந்து உதவிக்காக கேட்கறாங்க. அவங்களும் போய் அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. உதவி செய்யும் போது அப்புறம் அந்த போர்ல வந்து தேவர்கள் வின் பண்ணிடுறாங்க. உடனே அவங்க வந்து கட்வாங்க மகாராஜருக்கு உங்களுக்கு என்ன வந்து வரம் வேணும் கேளுங்க, உங்களுக்கு என்ன பிரதிபலன்னா நாங்க என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டப்ப எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம், இது வந்து நான் வந்து என்னோட விருப்பத்தோட செஞ்சதா இருக்கட்டும் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா இல்ல நீங்க ஏதாவது கேட்டே ஆகணும், ஏன்னா உங்களால நாங்க வந்து அசுரர்களை வென்றிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே சரி அப்பனா எனக்கு வந்து என்ன கேட்பாங்கன்னா எனக்கு வந்து பகவான் மேல நிலையான பக்தி வேணும் அப்படின்றத வந்து அவங்க வந்து கேட்பாங்களாம். யாரு கட்டுவாங்க மகாராஜர் தேவர்கள்ட்ட. அந்த மாதிரி வரங்கள் வந்து எங்களுக்கு தர்றதுக்கு இது இல்ல, அந்த குவாலிட்டி இல்ல, வேற ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா தேவர்களும் என்ன பண்றாங்க, சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் தான் பண்றாங்க இல்லைங்களா. அதனால வந்து அவங்க என்ன பண்றது இல்ல, பகவானுக்கு மேல பியூர் பக்தி வந்து கொடுக்குற அளவுக்கு குவாலிட்டி இல்ல அப்படின்றத சொல்றாங்க. உடனே சரி வேற ஏதாவது வந்து கேளுங்க அப்படின்னு, எனக்கு எப்போ மரணம் ஏற்படும்ன்றத சொல்லுங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்படி அது நாங்க ஈஸியா சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பாத்தீங்கன்னா இன்னும் 24 நிமிஷத்துல உங்களுக்கு மரணம் வந்துடும் அப்படின்றத சொல்றாங்களாம். உடனே கட்டுவாங்க மகாராஜருக்கு 24 நிமிஷம் தான். பரீட்சித் மகாராஜ்க்காவது எவ்வளவு நாள், 7 நாட்கள் இல்லைங்களா. யாருக்கு கட்டுவாங்க மகாராஜுக்கு எத்தனை நிமிஷங்கள், 24 நிமிஷங்கள். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, சொர்க்கத்துல இருந்து பூமிக்கு வந்துடுறாங்க. அதுலயே வந்து பாதி நேரம் போயிடுது, மிச்சம் அவங்களுக்கு 18 நிமிஷம் தான் இருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா நல்ல பத்மாசனத்துல உட்காந்து பகவானை தியானம் பண்ணி பகவான் மேல தன்னோட மனதை நிலைநிறுத்தி அவங்க வந்து பகவானை நினைத்து அவங்க பகவானை அடையிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா எந்த நிலையிலும் பகவான் மேல மெடிடேட் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா பரீட்சித் மகாராஜுக்கு தெரியும் 7 நாள்ன்றது, கட்வாங்க மகாராஜுக்கும் 24 நிமிஷம்ன்றது தெரிஞ்சு போச்சு. ஆனா நமக்கு எப்போன்னே தெரியாது இல்லைங்களா. அதனால அவங்களாம் என்ன பண்ணாங்க, தெரிஞ்ச உடனே பகவான் மேல தன்னோட மனதை நிலைநிறுத்தினாங்கன்றத பார்க்கிறோம். பரீட்சித் மகாராஜ் சாப்பாடு தண்ணி தூக்கம் எதுவுமே இல்ல, 7 நாளும் பகவானை பத்தி மட்டுமே கேட்டுட்டே இருந்தாங்க. பாம்பு கடிக்கும் நேரம் கூட வந்தாலும் அதை பத்தி பயப்படாம, ஏன்னா அதை தெரிஞ்சு போச்சு பாம்பு கடிக்க போகுதுன்னு. அப்ப கூட எனக்கு பயம்லாம் தேவையில்லை, நான் பகவானை பத்தி நான் கேட்கணும். அப்ப பகவானோட கதை பசி தூக்கம் உறக்கம், அதாவது இது தாகம், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுது, நீக்கிடுதுன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா பரீட்சித் மகாராஜ் கிட்ட இருந்து. அதே மாதிரி கட்வாங்க மகாராஜும் என்ன பண்றாங்க, தியானத்துல ஈடுபடுறாங்க, பகவான் அடைகிறாங்கன்னு. அப்ப நமக்கு என்னைக்குன்னு தெரியாது, எவ்வளவு நிமிஷம் எவ்வளவு நாட்கள் எவ்வளவு வருடங்களே தெரியாது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும், இருக்கிற ஒரு நிமிஷமும் பகவான் மேல நம்ம மனதை நிலைநிறுத்தி பக்தியில ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் கட்வாங்க மகாராஜோட சரித்திரத்துல இருந்து. அப்போ அவங்களோட வம்சத்துல ரகு அவங்க வராங்க. ரகுகுல திலகம்னே சொல்லுவாங்க இல்லைங்களா ராமச்சந்திரரை. அப்புறம் அவங்களோட இன்னும் டிசெண்டன்ஸ்ல வர்றதுல பாத்தீங்கன்னா தசரதர் வராங்க. தசரதர் அப்படின் போது 10 தச அப்படின்றது 10, ரதம் அப்படின்றது தேர், சரிங்களா. அதாவது 10 தேர்களோட யாராவது இது ஃபைட் பண்ண வந்தா கூட அவங்க என்ன பண்ணிடுவாங்களாம், ஈஸியா அவங்கள டிஃபீட் பண்ணிடுவாங்க. அயோத்தியானாலும் யாராலும் டிஃபீட் பண்ண முடியாத இடம், யாராலும் ஜெயிக்க முடியாத இடம் தான் அயோத்தியான்றது பேரு. அதை யார் ஆட்சி பண்ணாங்க, தசரதர். தசன்றது நம்ம மனிதர்களை நம்ம அதை எப்படி வந்து நம்ம வந்து இப்ப நம்ம இப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 10 சென்சஸ் இருக்கு இல்லைங்களா. அதாவது ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் 5 இருக்கு இல்லைங்களா. அந்த 10 சென்சஸையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் எப்படி இருக்கும், யாராலையும் டிஃபீட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும் பக்தியில, சரிங்களா. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தசரதர் 10 சென்ஸையும் கண்ட்ரோல் பண்றாங்க. அதாவது அவங்க என்ன பண்றாங்க, அவங்க யாராலும் அவங்க டிஃபீட் பண்ண முடியாத அயோத்தியில எப்படி வாழ்றாங்க, அதே மாதிரி
அதாவது 10 ரதத்தோட வர எனிமீஸையும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அழிச்சிடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம கிட்ட உள்ள அந்த 10 சென்சஸும் கண்ட்ரோல்ல இருந்து நம்மளும் இருந்தோம் அப்படின்னா, பக்தியில இருந்தோம்னா நம்மளையும் யாரும் என்ன பண்ண முடியாது. இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்மளும் எதுலயும் அதாவது மாயையால நம்ம டிஃபீட் ஆக மாட்டோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தசரத மகாராஜர் அவங்களுக்கு யாரு பிறக்குறாங்க, ராமர் அப்படின்றத பிறக்குறாங்க. அப்புறம் இன்னொன்னு, இந்த அதாவது தசரதர் அவங்களுக்கு யார் பிறக்குறாங்க, ராமர் பிறக்குறாங்க. அவங்க இருக்கிற இடம் டிஃபீட் ஆகாத இடம்ன்றது அயோத்தியான்றது பாக்குறோம் இல்லைங்களா. அதே மாதிரி நம்மளும் 10 சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த மாயை வந்து நம்மள தோற்கடிக்க முடியாது. அப்ப எப்படி தசரதற்கு ராமர் வந்து பிறந்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுவோம், பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் லெசன்ல. சரிங்களா. அப்போ தசரதர் அவங்களுக்கு ராமர் வந்து பிறக்கணும் அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம் நம்ம சரித்திரத்துல. அப்ப என்ன ஆகுது, தசரதருக்கு 66 வயது, 60,000 ஆண்டுகள் வந்து அவங்க வந்து ஆட்சி பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு கவலை தான், என்னன்னா தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு கவலையிலே அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு 3 மனைவிகளும் உண்டு. சரிங்களா. அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட குரு வசிஷ்டர் கிட்ட கேக்குறாங்க என்ன வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்ப வந்து இந்த மாதிரி அஸ்வமேத யாகமும் புத்திர காமேஷ்டி யாகமும் பண்ணா கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா. அது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்வமேத யாகம்ன்றது ஒரு குதிரை, வெள்ளை குதிரை இருக்கும். அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, தசரத மகாராஜர் அவங்களோட நாட்டு கொடியை கட்டி அது எல்லா இடத்துக்கும் அனுப்பி விடுவாங்க. அது எங்கெங்கெல்லாம் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வருதோ அந்த நாடெல்லாம் அவங்களோட கண்ட்ரோல்ல வந்துடுது அப்படின்றது அர்த்தம். அது யாராவது போர் பண்ண வந்தாங்க, எழுத்து வந்தாங்கன்னா அவங்களோட இவங்க போர் பண்ணணும், அவங்களை ஜெயிக்கணும். அது அதுக்கப்புறம் தான் அந்த யாகத்தை அவங்க பண்ண முடியும். இந்த மாதிரி அந்த குதிரை வந்து எல்லா ராஜ்யத்துக்கும் போயிட்டு வர 1 வருஷம் ஆச்சு. அப்ப அந்த 1 வருஷம் சரிங்களா. இது வந்து அஸ்வமேத யாகத்தோட ரூல்ஸா நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி இருக்கும்போது ரிஷி வேணும் இல்லைங்களா. இப்ப யாகம் பண்ணணும் அப்படின்னா நல்ல ரிஷி வேணும். உடனே வந்து யாரை கூப்பிடலாம் அப்படின்னு வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது, சுமந்த்ரா அப்படின்றவங்க தான் யாரு, சீஃப் மினிஸ்டர். அதாவது தசரதருக்கு நல்ல ஆலோசகர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷி ஸ்ருங்கர் அவங்கள வந்து நம்ம வந்து கூப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிராமணர். எப்படிப்பட்ட பிராமணர்னா, அவங்க வந்து அவங்க அப்பா இது எப்படி பத்திரமா பாத்துக்கிட்டாங்கன்னா, பிரம்மச்சரியா இருக்கணும், எந்த ஒரு லேடிஸையும் பார்க்காத அளவுக்கு வெறும் அந்த காட்டுல அவங்கள வச்சிருந்தாங்களா, வெறும் அனிமல்ஸ் மட்டும்தான் தெரியுமா, அப்புறம் நிறைய ரிஷிகளை தெரியும், பிராமணர்களை தெரியும், அந்த அளவுதான் அவங்களுக்கு தெரியும். பெண்களை பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப பவித்திரமா பிராமணனா அவங்க வளர்த்துட்டு வராங்க அவங்களோட அப்பா. அப்படிப்பட்டவங்க இருக்காங்க. அப்ப இன்னொரு சைட் பை ஸ்டோரியா என்ன போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோமபாலா அப்படின்ற ஒரு ராஜா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மகள் சாந்தா அப்படின்றது அவங்களோட பேரு. ஆக்சுவலா சாந்தான்றவங்க தசரதரோட பொண்ணு. சரிங்களா. அவங்க வந்து என்ன பண்ணிருந்தாங்க, தசரதர் வந்து ரோமபாலாவுக்கு கொடுத்திருந்தாங்க. அவங்க வளர்த்துட்டு இருக்காங்க. இப்ப குந்தி மகாராணியை கூட குந்தி போஜனுக்கு கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி வந்து சாந்தா அப்படின்றவங்கள ரோமபாலா கிட்ட கொடுத்து வளர்த்துட்டு வந்தாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப ரோமபாலா அவங்க ஆட்சி பண்ண நாட்டுல மழை வந்து வரவே இல்லையாம். தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீரே இல்ல அவங்களோட கண்ட்ரில. அப்ப அவங்க எப்படியாவது மழையை வர வைக்கணும் போது, இந்த மாதிரி வந்து சிறந்த பிரம்மச்சாரி யாரோ அவங்க வந்து உங்களோட கண்ட்ரில யார் வந்து உங்க நாட்டுல வந்து பாதத்தை வைக்கிறாங்களோ வந்து அப்ப வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அந்த மாதிரி ஒரு பிராமணன் இருக்காங்களான்னு, இந்த மாதிரி வந்து ரிஷேஷ்ங்கர்னு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் எப்படி இங்க கூப்பிடலாம்னு பார்த்தா, அவர்லாம் இங்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து அவங்களை அவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்காங்கன்னு. சரின்னு என்ன பண்றாங்களோ, இந்த ராஜா வந்து ரொம்ப அழகழகான பெண்கள்லாம் கொண்டு போய் பக்கத்துலயே ஒரு குடில வச்சு அங்கேயே வந்து அவங்கள தபஸ் வாழ்க்கையில ஈடுபட சொல்றாங்களாம். அவங்க ஒரு ரிஷிஷங்களும் பார்க்கறாங்க. பார்த்தோன்னே இவங்களும் ஏதோ வேற்று கிரகத்துல இருந்து வந்தவங்கன்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க எல்லா பெண்மணிகள் கிட்டையும் மரியாதை நிமித்தமா. அப்ப அவங்க வந்து நிறைய வந்து ஃப்ரூட்ஸ், ஸ்வீட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வந்து நெய்பர்ஸா இருக்க ஷேர் பண்றாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா நட்பு ஏற்படுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த லேடிஸ் எல்லாம் வந்து அவங்கள வந்து எங்க கண்ட்ரிக்கு வாங்க, இதை விட இன்னும் நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க உங்களுக்கு ரிஷிஷங்கருக்கு. இதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நாங்க வந்து உங்களுக்கு காமிப்போம் அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே ரிஷிஷங்கரும் வந்து ரொம்ப ஆர்வமா சரி நான் உங்க கண்ட்ரிக்கு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. போய் அவங்க கால் எடுத்து வைக்கிறாங்க. மழை, அவ்வளவு நல்ல மழை பெஞ்சு கண்ட்ரியை வந்து நாடே வளமையாயிடுது. சரிங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது உடனே ரோமபாலர் என்ன பண்றாங்க, நான் வந்து உங்களுக்கு என்னோட மகளை வந்து திருமணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ரிஷிஷங்கரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க 2 பேருக்கும் திருமணம் ஆகுது அப்படின்றத பார்க்கணும். அப்படிப்பட்ட ரிஷிஷங்கர் என்ன பண்றாங்க, அவங்கதான் வந்து இந்த
யாகங்களை செய்யறாங்க. தசரத மகாராஜருக்கு இந்த புத்திர காமஷ்டி யாகமும் அஸ்வமேத யாகமும் செய்யறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி செய்யும் பட்சத்துல இப்ப குதிரையும் ஒரு ஆண்டு காலம் எங்க பார்த்தாலும் சுத்தி அதுவும் வந்துருது. யாரும் வந்து அதை போருக்கு கூப்பிடல, யாரும் கட்டுப்படுத்தல அப்படின்ற பட்சத்துல அப்போ யார் வராங்க? அந்த யஜ்ஞம் நல்லபடியா பூர்த்தியானதும் யஜ்ஞ புருஷா வராங்க. நல்ல நீல கலர்ல ஒரு காம்ப்ளெக்ஷன்ல ஒரு தேவர் வந்து வராங்க அப்படின்றத பார்க்கிறோம். அவங்க கையில ஒரு பாயாசம் நிறைஞ்ச ஒரு கிண்ணம் இருக்கு. அதை வந்து தசரத மகாராஜா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க அதை என்ன பண்றாங்க? பாதி அளவை கௌசல்யாவுக்கு கொடுக்குறாங்க, அவங்களோட குவீனுக்கு. அது இன்னொரு பாதியில கால்வாசி, அதுல பாதியை வந்து சுமித்ராவுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த இன்னொரு கால்வாசி இருக்கும் இல்லைங்களா, அதுல பாதியா பிரிச்சு கைகேயிக்கு ஒரு பகுதியும் மறுபடியும் சுமித்ரைக்கு ஒரு பகுதியுமா கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இப்போ என்ன ஆகுது? அந்த சதுர்வியூகம் இருக்கு இல்லைங்களா, அதாவது வாசுதேவ, சங்கர்ஷ்ணன், அனிருத்தர், பிரத்யும்னர், இவங்க 4 பேரும் என்ன பண்றாங்க? டிசெண்ட் ஆகுறாங்க. அவங்க எதுக்காக டிசெண்ட் ஆகுறாங்க? பூமியில உள்ள பாரத்தெல்லாம் குறைக்கிறதுக்காக, பாஸ்ட் டைம் எல்லாம் நிகழ்த்துறதுக்காக அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க 4 பேரும். அப்போ என்ன இருக்கும்? பகவான் வராங்கன்னா நிறைய நல்ல நல்ல சகுனங்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல சகுனங்கள்லாம் வருது. பிரம்மா, சிவபெருமான் எல்லாரும் என்ன பண்றாங்க? தேவர்கள்லாம் பூ மாதிரி பொழியறாங்க. அதுக்கப்புறம் பூக்கள், பழங்கள் எல்லாம் நல்லா செழிப்பா வந்து இருக்கு சரிங்களா. தேன்கள்லாம் நிறைஞ்சிருக்கு பூக்கள்ல. நல்ல நல்ல தண்ணீர்லாம் வந்து அதாவது தண்ணீர்லாம் ரொம்பவே தூய்மையானதா மாறிடுது. மவுண்டெயின்ஸ்ல உள்ளதெல்லாம், அதாவது மலைகள்லாம் வந்து ரொம்ப பச்சை பசேல்னு வந்து இருக்கு. அப்புறம் நிறைய வந்து இந்த கந்தவர்கள்லாம் அந்த வாத்தியங்கள்லாம் நல்லா முழங்குறாங்க. வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க 4 பேருக்கும். ஆரோக்கியமா இருக்கணும், ஐஸ்வர்யமா இருக்கணும், சம்ருத்தியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசீர்வாதங்கள்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், விசேஷமான விஷயங்கள் நடக்குது. சகுனங்கள்லாம் நல்லதா இருக்கு. அப்ப என்ன மாதிரி மாதத்துல வந்து பகவான் வந்து ராமச்சந்திரன் வந்து பிறக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, அவதாரம் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சித்திர மாசம், அப்புறம் வந்து சுக்லபட்ச நவமியில வந்து அவங்க அவதாரம் எடுக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. வம்ஷி அப்படின்ற ஒரு இதுல வந்து அவங்க வந்து பிறக்குறாங்க. அது என்னன்னா சன் நாலேஜ், அதாவது சூரியன் கிட்ட இருந்து நாலேஜ் கிடைச்சா என்ன ஆகும்? அது சூரியன் கிட்ட இருந்து ஒளி கிடைச்சுன்னா என்ன ஆகும்? அறியாமை போயிடும் இல்லைங்களா. அந்த மாதிரி சஃபரிங்ஸ் எல்லாம் போற ஒரு விஷயத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திதி கூட அபிஜித் அப்படின்ற திதி, அது வந்து என்னன்னா வெற்றியை மட்டுமே கொடுக்குற ஒரு சிறந்த திதி. இந்த மாதிரி அப்புறம் மிட் டேல வந்து அவங்க வந்து பிறக்குறாங்க. கிருஷ்ண பகவான் எப்ப பிறக்குறாங்க? மிட் நைட் இல்லைங்களா, நடு இரவுல அதாவது பிறக்குறாங்க. இவங்க வந்து நடு பகல்ல வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. பிறக்குறாங்கன்னு சொல்லக்கூடாது, மன்னிக்கணும், அவதாரம் எடுக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. இந்த மாதிரி எல்லாரும் வந்து வாழ்த்துறாங்க. நிறைய நல்ல நல்ல சகுனங்கள்லாம் கிடைக்குதுன்றதை நம்ம பார்க்கிறோம். ராமர் அவதாரம் பண்ணிட்டாங்க. அப்போ 4 குழந்தைகளும் என்ன பண்ணுது? பிறந்த உடனே ரொம்ப தேஜஸா அழகா இருக்காங்க எல்லாரும். உடனே என்ன பண்றாங்கன்னா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ராமர் கிட்ட இருந்து மத்த 3 பேரும் பிரிச்சு வச்ச உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா ராமர் கிட்ட லக்ஷ்மணரையும் பரதன்ட்டு சத்ருக்கனையும் வைக்கும்போது அவ்வளவு சந்தோஷத்தோட குழந்தைகள் வந்து விளையாண்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. இந்த மாதிரி இருக்க பட்சத்துல ராமர், அவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் என்ன? ஆல் பிளஷர், எல்லாருக்கும் சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. அதே லக்ஷ்மணன் அப்படின்னும் போது அவங்க யாரு? ஆதிசேஷன் இல்லைங்களா. அவங்க வந்து ஃபில்டு வித் வெல்த் அப்படின்னு பார்க்கிறோம். வெல்த்னா ராமபக்தி நிறைஞ்சவங்க, பியூர் டிவோட்டிஸ் அப்படின்னு பார்க்கிறோம். அதாவது எப்படி அவங்களோட பக்தி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு கஷ்டங்கள், அதாவது எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டன்சஸ் எப்படி இருந்தாலும் சரி, அதாவது நம்மள சுத்தி இருக்கிற சூழ்நிலை என்ன மாதிரி இருந்தாலும் சரி, ஒஸ்டா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, ஆனா என்ன பண்ண மாட்டாங்களாம்? பக்தியிலேருந்து அவங்க விலகவே மாட்டாங்க. அப்படிதான் வந்து பியூர் டிவோட்டிஸ் இருப்பாங்க. அதாவது பியூர் டிவோட்டிஸ் டேக் ஆல் ரிஸ்க் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆன் பிஹாஃப் ஆஃப் லார்ட். பகவானுக்காக எவ்வளவு சிரமங்களையும் அவங்க வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது லக்ஷ்மணன் என்னெல்லாம் பண்றாங்க? பகவானுக்கு கூடவே இருக்காங்க, கடைசி வரைக்கும் கூடவே தான். அதாவது திருமணம் நடக்கும்போது, அதாவது விஸ்வாமித்திரர் வந்து என்ன பண்றாங்க? ராமரையும் லக்ஷ்மணனையும் அவங்க ஒரு யாகங்கள்லாம் பண்றாங்க. அப்போ மாறிச்சு அவங்கள வந்து என்ன பண்றாங்க? அவங்களோட யாகத்தெல்லாம் தடுக்கிறாங்கன்றது தெரிய வருது. அப்ப தசரதர்கிட்ட வந்து விஸ்வாமித்திரர் கேட்பாங்க, இந்த மாதிரி ராமன் வந்து என் கூட அனுப்புங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே தசரதருக்கு உயிரே போயிடுற மாதிரி இருக்கும். ரொம்ப சின்ன குழந்தை,
அசுரனெல்லாம் அழிக்கிற அளவுக்கு எதுவுமே தெரியாது, நான் வேணா வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க. ஏன்னா அதுவும் பல வருடங்கள் கழித்துக்கு பிறந்த குழந்தை இல்லைங்களா, அதுவும் பகவானே அப்படின் போது நான் வேணா வரேன்னு, இல்ல இல்ல எனக்கு ராமர் தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்ப ராமர் கூட யார் போறாங்க, லக்ஷ்மணனும் போறாங்க. அப்ப அதாவது பிறந்ததுல இருந்து பிரியாம இருக்கிறாங்கன்றதுக்கான பார்க்க வரோம் நம்ம. அப்ப போறாங்க, கூட போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா எடுத்தோடனே தாட்டக்கா அவங்களதான் அவங்க என்ன பண்ணணும், வதைக்கணும். அப்போ உடனே எடுத்த உடனே வந்து ஒரு பெண் அறைக்கு வந்து வதைக்கணுமா அப்படின்னு சொல்லி ராமருக்கு ஒரு சின்ன ஒரு இது வந்தது, சுணக்கம் ஏற்படுது. உடனே இருந்தாலும் குரு சொன்னா செய்யணும், அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க என்ன பண்ணாங்க, தாட்டக்கைய வந்து அவங்க வந்து அழிக்கிறாங்க. விஸ்வாமித்திரன் சொல்லுவாங்க, பெண்ணா இருந்தாலும் ரொம்பவே ஆக்ரோஷமானவங்க அவங்க, அதனால அவங்களை அழிக்கிறது தப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அகல்யா அவங்களையும் வந்து பார்ப்பாங்க. அவங்க மேல கால் வந்து பதிப்பாங்க, அவங்களுக்கும் வந்து உருவம் கிடைக்கும்ன்றதை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே போகும்போது விஸ்வாமித்திரரோட ஆசிரமம் இருக்கும். அங்க வந்து என்ன பண்ணாங்க, மாறிச்சு அவங்களெல்லாம் வர கஷ்டத்தை அவங்க வந்து போக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இப்ப கூடவே லக்ஷ்மணனும் இருக்காங்க. அது முடிஞ்சு எங்க போறாங்க, சீதை அவங்கள வந்து சுயம்பரம், அங்க ஜனக மகாராஜர் ஏற்படுத்தின சுயம்பரத்துக்கு போறாங்க. அங்க வந்து ராமர் எடுத்து என்ன பண்றாங்க, வில் எடுத்து உடைக்கிறாங்க. அப்போ வந்து என்ன நடக்குது, சீதையை வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க லக்ஷ்மணனுக்கும் என்ன பண்றாங்க, எல்லாருக்குமே 4 பேருக்கும் என்ன நடக்குது, கல்யாணம் நடக்குதுன்றதை பார்க்கிறோம். சரிங்களா. அதுல என்ன ஒரு தாற்பயம்னா, ராமர் வந்து சீதையை திருமணம் பண்ணும்போது சீதை மாதா வந்து அவங்களுக்கு கார்லேண்ட் மாலை அணிவிக்கணும். ஆனா இவங்க யாரு, ரகுவம்சத்தோட அரசர் இல்லைங்களா, அதனால தலை குனியாம இருந்தாங்களாம். உடனே வந்து சீதை அம்மாவால என்ன பண்ண முடியல, அவங்களுக்கு மாலை அணிவிக்க முடியல. உடனே என்ன பண்றாங்களா, லக்ஷ்மணன் போயிட்டு அவங்க கிட்ட கால்ல வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே அவங்களை தூக்கத்துக்காக ராமர் வந்து குனிறாங்க. அப்ப சீத்தை என்ன பண்றாங்க, அவங்க வந்து மாலை அணிவிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா. இல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஜீவாத்மா பரமாத்மாவை அடையறதுக்கு சிரமப்படுது, பரமாத்மா அடையறதுக்கு சிரமமா இருக்கு. அப்போ லக்ஷ்மணன் என்ன பண்றாங்க, கால்ல ராமரோட கால்ல விழுறாங்க இல்லைங்களா. அப்போ ராமரை தூக்கத்துக்காக லக்ஷ்மணர் லக்ஷ்மணன் தூக்கத்துக்காக ராமர் வந்து குடிறாங்க இல்லைங்களா. அப்போ வந்து என்ன ஆகுது, சீத்தை வந்து பகவானை அடையிறாங்கன்றத பார்க்கிறோம். அந்த ஒரு தாத்பரியம் தான். குரு குரு வந்து பகவானுக்கு பிடிச்சமானவங்களா இருக்கும் பட்சத்துல குருவின் மூலியமா நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்ப இந்த மாதிரி லக்ஷ்மணன் கூடவே இருக்காங்க. அதற்கப்புறமும் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கைகேயி அவங்க வந்து தன்னோட பிள்ளை பரதன் தான் ஆட்சிக்கு வரணும், ராமர் வந்து வரக்கூடாதுன்றாங்க. அதனால தசரதர் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்பயும் லக்ஷ்மணன் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு காட்டுக்கு போகணும்ன்ற அவசியம் இல்லை இல்லைங்களா, நான் இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன பண்றாங்க, உடனே நான் வந்து ராமர் கூட நான் காட்டுக்கு போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனாலும் என்ன பண்ணல, தன்னோட மனைவியை கூட்டிட்டு போகல, விட்டுட்டு அவங்க பேரண்ட்ஸ்க்கு துணையா விட்டுட்டு என்ன பண்றாங்க, இவங்க மட்டும் ராமர் சீத்தையோட பிரியாம அவங்க கூடவே போறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, சந்தோஷமான நிகழ்வா இருந்தாலும் சரி, கஷ்டமான நிகழ்வா இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணாங்க, ராமரை விட்டு பிரியவே இல்லை. அப்ப வனவாசம் போறாங்க. துளி நிமிஷம் கூட தூக்கம் வரக்கூடாது, இந்த 14 ஆண்டுகளும் நான் வந்து என்னோட அண்ணனுக்கு பிரதருக்கு வந்து என்ன பண்ணணும், சேவை பண்ணணும், ஒரு நிமிஷம் கூட நான் வந்து உறங்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, அவ்வளவு விழிப்புணர்வோட இருந்து ராமருக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்யறாங்க. குடில் கட்டி அமைச்சு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே இல்லைங்களா, அவங்களுக்கு உணவு கொண்டு வந்து சேகரிச்சு கொண்டு வந்து கொடுக்கறதுல இருந்து எல்லா கைங்கரியங்களையும் அவங்க வந்து அதாவது நடக்கிற இடத்துல வந்து ஏதோ முட்கள் கல்லெல்லாம் வந்து அவங்க பாதத்தெல்லாம் வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சேவையும் லக்ஷ்மணனோட சேவையை வந்து நம்ம வந்து அப்படி ஆழ்ந்து கவனிச்சோம்னா நமக்கும் தெரிய வரும், எந்த அளவு சின்சியரா எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் பக்தியிலேருந்து அவங்க என்ன பண்ணவே பிறழவே இல்லை அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி அப்ப அந்த டீர் வருது இல்லைங்களா, அந்த மான் அதான் மாறிச்சு இல்லைங்களா, மாறிச்சுன்றது அந்த மான். சரி, ஓகே. அந்த மான் வருது, வந்த உடனே இந்த கோல்டன் டீன் வருது. வந்த உடனே அது என்ன, அதை பார்த்து சீத்தை அம்மாவுக்கு என்ன ஏற்படுது, ஆசை ஏற்படுது. உடனே என்ன பண்ணாங்க, ராமரை வந்து அனுப்புறாங்க. அனுப்பி வந்து நீங்க எனக்கு அதை பிடிச்சிட்டு கொண்டு வந்து கொடுக்கணும்னு. அப்ப லக்ஷ்மணனை காவலுக்கு, சீத்தை அம்மாவுக்கு காவலுக்கு காட்டுல இருக்காங்க இல்லைங்களா தனியா, அதனால விட்டுட்டு போறாங்க. போகும் பட்சத்துல பாத்தீங்கன்னா ராமரோட குரல்ல அவங்க என்ன பண்றாங்க, சத்தம் போடுறாங்க அந்த அசுரன். அப்போ உடனே சீதை அம்மா என்ன சொல்றாங்க, நீங்க போய் ராமருக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கன்றாங்க. உடனே லக்ஷ்மணன் வந்து இல்ல, நான் உங்களுக்கு துணையாதான் இங்க இருப்பேன் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா வந்து சீதை அம்மா இப்ப என்ன சொல்லிடுறாங்க,
அவ்வளவு தூரம் கூடவே வந்து கூடவே சர்வீஸ், எந்த ஒரு விஷயத்திலயும் வந்து பின்வாங்காம சர்வீஸ் பண்ற லக்ஷ்மணன் கிட்ட என்ன சொல்லிடுறாங்க, நீ வந்து ராமர் இல்லாதப்ப என் கூட வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்ட உடனே அவங்களுக்கு மனம் எப்படி ஆயிடுது, ரொம்பவே சிரமமாயிடுது. உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, போய் ராமர் எங்க இருக்காங்கன்னு பார்க்க போறாங்க. அப்ப ராமரும் என்ன பண்றாங்க, நீ எப்படி சீத்தையை தனியா விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கண்டிக்கிறாங்க இல்லைங்களா. அதாவது கொஞ்சம் கடுமையா திட்டுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுது, சீத்தை அம்மா கிட்டயும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வருத்தப்பட்டுட்டாங்க. ராமர்கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, வருத்தப்பட்டாங்க இல்லைங்களா. இவ்வளவு ஹார்ட் பாஸ்ட் டைம்ஸ்லயும் என்ன பண்ணல அவங்க, பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுலயோ இல்ல பகவானை விட்டு போகிறதே அவங்க நினைக்கவே இல்லை இல்லைங்களா. பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுல நிலைச்சிருக்காங்கன்றத பார்க்கிறோம். அதற்கப்புறமா பாத்தீங்கன்னா சீத்தை அம்மாவை தேடுற விஷயத்திலயா இருக்கட்டும், சண்டையிலயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி அயோத்திக்கு போய் ராமர் கூட கடைசியில் அவங்க எல்லாரும் எங்க சரையு நதியில இறங்குற வரைக்கும் யாரு கூடவே இருக்காங்க, லக்ஷ்மணன் கூடவே இருக்காங்கன்ற நம்ம பார்க்கிறோம். அதுவும் சர்வீஸ் ஆட்டிடியூடோட இதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஒரு தூய பக்தர் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் ஆனா தன்னோட பக்தியில எப்படி இருக்கணும், நிலைச்சு இருக்கணும் அப்படின்னு நம்ம லக்ஷ்மணன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ன்றத நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மான் வருது இல்லைங்களா, கோல்டன் டீர், அதுதான் வந்து இந்த மெட்டீரியல் ஆசைகள். சீத்தை அம்மா அவங்கதான் நம்ம ஜீவாத்மா. இதெல்லாம் வந்து நம்ம லெசனை நம்ம எடுத்துக்காது. சீத்தை அம்மா பகவானோட அதாவது என்னது, அவங்க உயர்ந்தவங்க தான். அதாவது ஒரு நம்ம லெசன் கத்துக்கிறதுக்காக. ஏன்னா பாஸ்ட் டைம்ஸ் அவங்க எதுக்காக பண்றாங்க, நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், நம்ம தவிர நம்ம திருத்திக்கிறதுக்காக தான் இல்லைங்களா. அப்ப ஜீவாத்மாவை நம்ம பார்க்கிறோம். அந்த மானை வந்து நம்ம இந்த மெட்டீரியல் ஆசைகளை பார்க்கிறோம். பகவான் அப்புறம் லக்ஷ்மணன், இந்த 4 பேர்ல நம்ம என்ன பண்றோம், ஜீவாத்மா இந்த மாதிரி மெட்டீரியல் ஆசைகளை நம்ம ரொம்பவே கவனத்தை செலுத்துறோம் இல்லைங்களா. அப்படி நம்ம செலுத்தும் போது நம்ம கிட்ட இருந்து யார் நம்மள கிட்ட விலகி போறாங்க, பகவான் விலகி போறாங்க. ராமர் என்ன பண்றாங்க, அந்த மானை பிடிக்கிறதுக்காக போனாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கிட்ட இருந்து பகவான் விலகி போயிடுவாங்க. அப்ப நம்ம கூட யார் இருப்பாங்க, வைஷ்ணவர்கள் இருப்பாங்க சரிங்களா. நம்ம கூட டிவோட்டிஸ் எல்லாம் இருப்பாங்க. அப்ப சீதை அம்மா லக்ஷ்மணன் என்ன சொன்னாங்க, அவங்கள லேசா கண்டிச்சாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி அதாவது அது ஒரு அபராதம் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம வைஷ்ணவர்கள் அபராதம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வைஷ்ணவர்களும் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க சரிங்களா. வைஷ்ணவ அபராதம்ன்றது இருக்கலே ரொம்ப ஒரு என்ன செய்யக்கூடாத ஒரு விஷயம் சரிங்களா. ஏன்னா நம்ம நிறைய பார்த்திருக்கோம், அம்பரீஷ் மகாராஜ் வாழ்க்கையில இருக்கட்டும், வைஷ்ணவ அபராதத்துக்கு திருப்பி அவங்களே மன்னிச்சாதான் உண்டு, பகவான் கூட வந்து என்ன பண்ண மாட்டாங்க, மன்னிக்க மாட்டாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படின்ற பட்சத்துல லக்ஷ்மணன் வைஷ்ணவ அபராதமா நம்ம பார்க்கிறோம். லக்ஷ்மணன் சீத்தையம்மா கடிஞ்சு பேசினத, அப்ப அவங்களும் விலகி போயிட்டாங்க. இப்ப யார் மட்டும் தனியா இருக்காங்க, சீத்தையம்மா மட்டும் தனியா இருக்காங்க, காட்டல. அதே மாதிரிதான் இந்த ஜீவாத்மாவனை நம்ம இந்த ஜட உலகத்துல தனியா இருக்கும். அப்ப யார் வந்து தூக்கிட்டு போறாங்க சீதையம்மாவை, ராவணன். யாரு ராவணன், 10 தலை கொண்ட ஒரு அசுரர் இல்லைங்களா. அவங்க அதே மாதிரி நம்ம கிட்ட என்னென்ன இருக்கு, 5 கர்மேந்திரியங்கள் 5 ஞானேந்திரியங்கள், அதுதான் ராவணன் நம்ம கிட்ட உள்ள அசுரன். அது நம்மள என்ன பண்ணும், நம்மள இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லயே வச்சிருக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன ஏற்படும், துன்பம் ஏற்படும். ராவணன் கிட்ட இருக்கும்போது சீத்தையம்மா எப்படி இருந்தாங்க, கஷ்டத்துல இருந்தாங்க இல்லைங்களா. அது மாதிரி நம்மளும் கஷ்டத்துல இருப்போம் அப்படின்றத பார்க்கிறோம். சரி, அப்போ அசோகவனத்துல சீத்தை தனியா இருக்கும்போது என்ன பண்றாங்க, ராமரை நினைச்சு வருத்தப்படுறாங்க. அவங்க அவங்க அவங்கள அடையணும் அப்படின்னு அவங்க வந்து ஏக்கம் வச்சிருக்காங்க இல்லைங்களா. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்றோம், இந்த ஜட வாழ்க்கையில பகவானை அடையணும் அப்படின்ற எண்ணம் நம்ம கிட்ட வருது. அது வந்த உடனே பகவான் என்ன பண்றாங்க, ஹனுமன் வந்தாங்களா, வந்து என்ன பண்ணாங்க, சீத்தையை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ராமர்கிட்ட சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, ராமரையும் சீத்தையும் சேர்த்து வச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம என்னைக்கு நம்ம வந்து பகவானை அடையணும்னு நினைக்கிறோமோ இந்த மெட்டீரியல் உலகத்துல, அப்போ என்ன பண்றாங்க, பகவான் குருவை நமக்கு அனுப்புறாங்கன்றத பார்க்கிறோம். எப்படி வந்து கடலை தாண்டி ஹனுமன் வந்தாங்களோ அதே மாதிரி நித்திய சூரியா இருக்கிற குரு என்ன பண்ணுவாங்க, இந்த பிரஜா நதியை தாண்டி நம்மள பகவான் கிட்ட சேர்த்து வைக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, இந்த பூமியில அவதாரம் எடுக்கிறாங்க, அப்படி பிறப்பு எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட குருவை நம்ம சரணமடையும் போது நம்ம மறுபடியும் என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அதுதான் இந்த டீர் சம்பந்தப்பட்ட பாஸ்ட் டென்ஸ்ல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம். அப்போ இந்த மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மணன், இப்ப நம்ம லக்ஷ்மணன் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ராமரை விட்டு பிரியவே இல்லை. டிவோஷனல் சர்வீஸ எவ்வளவு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் என்ன பண்ணாங்க, ஸ்திரமா இருந்தாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும். அதாவது அன்அலாய்டு, அன்இன்டரப்டட்,
அன்மோட்டிவேட்டட். யாரும் நம்மளுக்கு வந்து மோட்டிவேட்லாம் பண்ணக்கூடாது. பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், அப்பதான் நம்ம வந்து பகவானை அடைய முடியும் அப்படிலாம் கிடையாது. நம்மளே செய்யணும். ஏன்னா நம்மளுக்காக செய்யற நல்லது. ஆத்மா நித்தியமானது, பகவான் நம்ம அடையணும். பக்தி சேவை தான் சிறந்ததுன்னு தெரியுது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்மளே என்ன பண்ணணும், பின் வாங்காம நம்ம பக்தியில இருக்கணும்ன்றத பார்க்கிறோம். அப்போ இந்த ட்ரூ பக்தி, அதே வந்து இந்த மெட்டீரியல் விஷயம், அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மெட்டீரியல் விஷயத்துல நம்ம நிறைய சேகரிக்கிறோம் இல்லைங்களா? ஒரு பணம், அதே நம்ம வந்து எடுத்துப்போம், வெல்த். அது ஏர்ன் பண்றதுக்கும் நம்மளுக்கு என்ன ஏற்படுது, கஷ்டம் ஏற்படுது, பெயின், வலி இருக்கு. கஷ்டப்பட்டு பணத்தை ஏர்ன் பண்றோம். அதை பாதுகாக்கிறதுக்கும் வலி இருக்கு, சிரமம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி அதை நம்ம தொலைச்சிட்டோம்னாலும் வலி இருக்கு, சிரமம். ஆனா நம்மளுக்குள்ள என்ன ஒரு அறியாமை இருக்கு, இல்யூஷன் என்ன, இந்த பணம் சம்பாதிக்கிறது தான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்ற ஒரு அறியாமையில இருக்கும் இல்லைங்களா? இதுதான் வந்து மெட்டீரியல் விஷயம். அதே உண்மையான பக்தியோட நிலைப்பாடு என்னன்னா, உண்மையான பக்தியை நம்ம ஏர்ன் பண்றது கஷ்டமான விஷயம், ஈஸி கிடையாது. பக்தின்றது ஈஸி கிடையாது. ஏன்னா இந்த சென்சஸ், 10 சென்சஸ் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், மனத்தை பகவான் மேல் நிலைநிறுத்தணும், அவ்வளவு ஈஸி கிடையாது. அர்ஜுனனே 6th சாப்டர்ல சொல்லிட்டாங்க. அப்ப பக்தின்றதும் ஏர்ன் பண்றது கஷ்டம், அதை ப்ரிசர்வ் பண்றதும் கஷ்டம். பக்தியிலே நிலைச்சு நிக்கிறது, கொஞ்சம் எங்கேயாவது இங்க அங்க இன்டரப்ஷன் வந்தாலே நம்மளுக்கு என்ன ஆயிடும், கொஞ்சம் கஷ்டங்கள் தோணிடும் இல்லைங்களா? பின் வாங்கிடுவோமோன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப ப்ரிசர்வ் பண்ணது கஷ்டம். ஆனா அது நம்மளை விட்டு போகுமா, பக்தி பண்ணிட்டோம்னா அது நம்மளை விட்டு போயிடுமா, இந்த பணம், மெட்டீரியல் பணம் நம்மளை விட்டு போயிடும் இல்லைங்களா? அது மாதிரி அது போகுமானா கிடையாது. அது மட்டும் எப்பயுமே நம்ம கூடவே தான் இருக்கும். கொஞ்சம் பக்தி பண்ணாலும் அது நம்ம கூடவே தான் இருக்கும். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, எட்டர்னல் ஹாப்பினஸ், பகவான் நமக்கு கிடைக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பரதர் அவங்களது என்னன்னா, எப்படி நம்ம வந்து இப்ப வந்து லக்ஷ்மணனுக்கு என்ன சொன்னோம், ஃபில்ட் வித் ஆல் வெல்த், ராம பக்தி நிறைஞ்சிருப்பாங்கன்றத பார்த்தோம் இல்லைங்களா? பரதன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரி பேர்டன். என்ன பேர்டன் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவச்சொற்கள் இல்லைங்களா? அவங்களுக்கு ராஜ்யம் ஆளணும்னு ஆசை இருந்ததா? இல்ல. அவங்களுக்கு ராமருக்கு ராமர் கூட இருக்கிறது தான் அவங்களுக்கு விருப்பம் இல்லைங்களா? அப்படி இருந்தும் அவங்க அதாவது அந்த மந்திரை அவங்க சொல்லி கைகேயி வந்து என்ன பண்ணாங்க, தசரதர்கிட்ட சொல்லி அவங்க வந்து ராஜ்யத்தை வந்து பரதனுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆனா எல்லாரும் என்ன நினைச்சாங்க, தசரதர் உட்பட எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, இதெல்லாம் வந்து பரதனோட வேலைதான், ராஜ்யம் வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து அவங்களோட தாத்தா வீட்டுல போய் இருந்துட்டாங்க, மாமா வீட்டுல. இங்க வந்து இவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரதன் வந்து திரும்பி ரிட்டர்ன் வரும்போது யாருமே அவங்கள மரியாதையே கொடுக்காம அவங்கள அவதூறு பண்ணி பேசிட்டாங்களாம் சரிங்களா? அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கும், உண்மையிலேயே அவங்க அப்படி இருந்தாலுமே கஷ்டமா இருக்கும். ஆனா அவங்க உண்மையில அப்படி கிடையவே கிடையாது. அவங்களுக்கு ராஜ்யம் வேணாம், பகவான் ராமர் மட்டும் கூட இருந்தா போதும் நினைவோடு தான் அவங்க இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அவ்வளவு அவச்சொல்லையும் எடுத்து அவங்க தாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி தசரதருக்கு வந்து கடைசி விஷயங்களை நான் வந்து ரைட்ஸ் வந்து அவங்க சொல்றாங்க, என்னோட அப்பா இதை வந்து நம்பியிருக்க மாட்டாங்க, என்னோட தந்தை நம்பியிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா வந்து விஸ்வாமித்திரர் என்ன சொல்றாங்க, இவங்க வந்து அந்த லாஸ்ட் ரைட்ஸ் செய்யறதுக்காக கேட்டப்போ என்ன காரணத்தை கொண்டும் பரதனோட கை வந்து என்னோட உடம்புல படக்கூடாது, பரதன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்ன்றத சொல்லியிருப்பாங்கன்றத கேட்டோன்னு அவங்களால தாங்கிக்கவே முடியாது. ரொம்ப அதாவது வருத்தப்படுவாங்களாம். இது வந்து உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருந்தாலுமே தாங்கியிருக்க முடியாது. ஆனாலும் செய்யாத, நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம், ஆனா அதுக்கான பொய், அவதூறு, அதை வந்து ஏத்துக்கவே முடியாம ரொம்பவே அவங்க வருத்தப்பட்டாங்க. அப்படி இருந்தும் என்ன பண்ணாங்க, அவங்க ராமரை கூப்பிடுறதுக்காக போறாங்க. போயிட்டு கூப்பிட்டு வரும்போது அப்பயும் வந்து ராமர் வந்து இல்ல, நீ என்னோட பாதுகை, அந்த பாதுகை எடுத்துட்டு வந்து அவங்க வந்து ஆட்சி பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்பயும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல பரதன், பாதி பேர் வந்து பரதன் நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பாதி பேர் வந்து இல்ல இல்ல இதெல்லாம் வந்து ஒரு நடிப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நீராட போகும்போது கூட காலையில அந்த சரிவு நதி கிட்ட எல்லாம் போகும்போது கூட என்ன பண்ணுவாங்களா, சிலவங்க கல் எடுத்து வந்து பரதரை வந்து அடிப்பாங்களாம். அவங்க வந்து இந்த மாதிரி ராமரை வந்து காட்டுக்கு போறதுக்கு காரணமாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணுவாங்களா, அவங்க நைட்டு 1 மணி 2 மணிக்கு போய் நீராடிட்டு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த ஆஹ் நந்தி கிராமத்துல கூட ஒரு பள்ளம் அமைச்சு அந்த பள்ளத்துக்குள்ளார அவங்க வந்து ராமரை நினைச்சு வந்து தவம் பண்ணுவாங்களாம். எதனால அப்படின்னா, ராமர் பாதம் பட்ட மண் வந்து தன்னோட தலைக்கு மேலதான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து என்ன பண்றாங்க, சப்மிசிவா அந்த இதை வந்து அவங்க இருந்த இடத்த வந்து அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து டாலரேட்டடா, அதாவது அவ்வளோ அவதூறுகளையும் அதுவும் செய்யாத தவறுக்காக ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா? அதான் பரதரோட நிலையா நம்ம பார்க்கிறோம் சரிங்களா? கிரேட் குவாலிட்டி டாலரன்ஸ். அது வந்து நம்ம
பேசும்போது நம்மளுக்கு சாதாரணமா தெரியும், ஆனா அதை தாங்கிக்கிறதுன்றது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சத்ருக்னன், அவங்களது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட்ராயர் ஆஃப் எனிமி, எதிரிகளை அழிக்கக்கூடியவங்க. எதிரின் போது யார் யாரு? ஃபால்ஸ் ஈகோ, பிரைடு, இதெல்லாம் தான். ஆனா அவங்க அழிச்ச ஒரே ஒரு அசுரன் யாருன்னா வானாசுர் அப்படின்ற ஒரு அசுரன் தான் அவங்க வந்து அழிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அவங்க நிஜமாலும் எனிமி நம்ம கிட்ட யாரு? ஃபால்ஸ் ஈகோ, பிரைடு, அகங்காரம் தான் நம்மளோட எனிமின்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி 4 பிள்ளைகள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட நிலைப்பாடு. ஹரே கிருஷ்ணா. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹனுமன். இப்ப நம்ம பார்க்க போறது ஹனுமன், அவங்கள நம்ம பார்ப்போம். இப்போ ராமர் இது லக்ஷ்மணன் கூட பார்க்கும்போது நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ராவணன் வந்து சீதையம்மா கடத்தி கொண்டு போய் எங்க வச்சுட்டாங்க? இதுல இலங்கையில வச்சிருக்காங்கன்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்ப ஹனுமன் அவங்கள பத்தி விளக்கம் பார்க்கும்போது பக்தி, சக்தி, யுக்தி, சரிங்களா? அதுதான் அவங்களுக்கான விளக்கம். பக்தி நிறைஞ்சவங்க, சக்திசாலி, அதுக்கப்புறம் யுக்தி, இன்டெலிஜென்ஸ், எப்படியாவது வந்து பகவானுக்கு சேவை. ஏன்னா தாசிய பாவம் இல்லைங்களா? கேண்டோ 5ல ஹனுமனோட பிரேயர்ஸ் உண்டு. பகவான்கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்களாம், எப்படி வந்து ஒரு குரங்கின் இனமா இருக்கிற எங்க மேல உங்களுக்கு எப்படி பிரியம் வந்துச்சு அப்படின்றத ஒரு இடத்துலயும் அவங்க வந்து சொல்லி காமிப்பாங்களாம். பார்க்கவும் நாங்க நல்லா இருக்க மாட்டோம், மனிதர்கள் அளவுக்கு நாங்க வந்து இருக்க மாட்டோம் அப்படின்றதெல்லாம் சொல்லி சொல்லி பிரேயர்ஸ் வந்து பகவானுக்காக சொல்லியிருப்பாங்கன்ற நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது ஹனுமனை பத்தி சொல்லணும் போது அவங்க வந்து யாருக்கிட்ட இருந்து நாலேஜ் வந்து கெயின் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய கடவுள் கிட்ட இருந்து. சூரியன் வந்து ரதத்துல போகும்போது என்ன பண்ணாங்களா, அவங்களோட தேர்ல வந்து ரிஷிகள் எல்லாம் உட்காந்துருப்பாங்களாம். அவங்களுக்கு எல்லாம் நாலேஜ் கொடுத்துக்கிட்டே போவாங்களாம். அப்போ ஹனுமனும் போயிட்டு சின்ன குழந்தை 5 வயசுல எனக்கும் உங்ககிட்ட வந்து இது நாலேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே என்னோட தேர்ல இடம் இல்லை அப்படின்னு சூரிய தேவர் சொல்லுவாங்களாம். உடனே வந்து சரி நீங்க அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சூரியன் என்ன ஒரு இடமா இருந்து சொல்றது இல்லை இல்லைங்களா? அவங்க மூவ் ஆகிட்டே தான் இருப்பாங்க. ஒரு செகண்ட் கூட அவங்க என்ன பண்ண போறது இல்ல, ஒரு இடத்துல நிக்கவே போறது இல்ல, மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. அப்படின்னு போது ஹனுமன் வந்து அவங்க கூடவே பறந்து போய் அவங்க சொல்ற நாலேஜ் எல்லாம் ஒரு இடத்துல கூட ஒரு வார்த்தை கூட என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்காத அளவுக்கு அவங்க சொல்ற ஒரு வார்த்தையும் உள்வாங்கினாங்க. அப்புறம் குருவுக்கு முன்னாடி இருந்துதான் பாடத்தை கத்துக்கணும்ன்றதுக்காக சூரிய தேவன் இப்படி வரும்போது ஹனுமன் பின்பக்கமா பறந்து போயிட்டு அவங்களோட நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணிப்பாங்களாம். அப்போ வந்து சூரியன் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சு உனக்கு என்ன அவங்களுக்கு வந்து வரம் எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப வந்து இவங்க ஹனுமன் வந்து நான் உங்களுக்கு குரு தட்சிணை என்ன கொடுக்கணும் போது என்னோட மகன் சுக்ரீவன் இருக்காங்க, அவங்களுக்கு நீ போய் சேவை பண்ணணும் அப்படின்றதான் அவங்க வந்து சொல்லுவாங்களாம். அதனால சுக்ரீவன் கூட கடைசி வரைக்கும் ஹனுமன் வந்து இருப்பாங்க. நான் ஏன் உங்க பையனுக்கு நான் சேவை பண்ணணும்லாம் கேட்கவே இல்லை. என்ன பண்ணுவாங்க, சூரிய தேவன் சொன்னதுனால கடைசி வரைக்கும் சுக்ரீவனுடைய அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் சீதையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஜாம்பவான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து இந்த இது ஒரு கரடி இல்லைங்களா, அவங்கதான் வந்து போய் சீதையை கூட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா வந்து அவங்க வயதான நிலையில இருக்கறனால அவங்க என்ன சொல்றாங்க, ஹனுமனை போய் சீதையை கண்டுபிடிச்சிட்டு வரணும். ஏன்னா குதிக்கணும் கடலை தாண்டி. ஏன்னா ஜாம்பவானால குதிக்க முடியும், ஆனா வந்து போர் பண்ணி சீதையை தேடி திரும்பி வர அளவுக்கு அவங்க உடம்புல தெம்பு இல்லை. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஹனுமனால முடியும்ன்றாங்க. அப்ப ஹனுமனுக்கு வந்து ஜாம்பவான் குருவா இருக்காங்க. குருவோட சொல் பேச்சை கேட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட சக்தி எப்பயுமே ஹனுமனுக்கு தெரியாது, அது கேர்ஸ்னால சேஜஸ்னால ஏற்பட்ட கேர்ஸ்னால தெரியாது. அப்போ ஹனுமனுக்கு குரு அவங்க ஞாபகப்படுத்துறதுனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து அந்த டாஸ்க் அவங்க எடுத்துக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி அவங்க வந்து ஜம்ப் பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாதி தூரத்துல போகும்போது எங்க நம்ம தனியா போறோமே விழுந்துருவோமோ அப்படின்ற பயம், என்னோட தந்தை வாயு அவங்க என்னை காப்பாத்துவாங்க அப்படின்றதெல்லாம் யோசிக்காம ஹரிநாமம், குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன், இந்த 2த்தை மட்டுமே வந்து பலமா எடுத்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த கடலை அவங்க தாண்டுறாங்கன்னு பார்க்கிறோம். வழியில பாத்தீங்கன்னா மலைகள்லாம் வருது. அது வந்து என்ன பண்ணோம், எங்க கிட்ட வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லுதான். அதுதான் கிஃப்ட். சரிங்களா? இந்த மாதிரி கிஃப்ட் இயற்கை கொடுக்கும்போது நமக்கும் பாத்தீங்கன்னா பக்தியில ஈடுபடும் போது ஏதாவது நம்மளுக்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கிஃப்டா கிடைச்சது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, வாழ்க்கையில சந்தோஷங்கள்லாம் கிடைச்சுன்னா அது பின்னாடி போயிடக்கூடாது. என்ன பண்ணணும், இல்ல எனக்கு இப்ப சேவை இருக்கு அதனால நான் வந்து பக்தியில இருந்து நம்ம பிறன்றக்கூடாதுன்னு நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி மவுண்டைன் மலைகள் இருக்கு. கிஃப்ட் வந்து அது என்ன சொல்லுது, என்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுது. ஹனுமன் என்ன சொல்றாங்க, இல்ல நான் கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கேன், நான் அதெல்லாம் வந்து எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, வேற வரும்போது வரேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரிங்களா? இதைதான் நம்மளும் எடுத்துக்கணும். பக்தியில என்னைக்கும் மெட்டீரியல் விஷயத்துல கிடைக்கிற சந்தோஷத்தினால சோர்வு ஏற்பட்டக்கூடாது, தொய்வு ஏற்பட்டக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் சுரசா அப்படின்ற ஒரு டீமன் இருக்காங்க.
அவங்கள நம்ம என்னவா எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷோ ஆஃப். நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்காது அப்படின்னு நம்ம பெருசா காமிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து ஷோ ஆஃப்னு சொல்லுவோம். அது மாதிரி அது என்ன பண்ணுதுன்னா, அது ஒரு கொஞ்சம் பெருசாகுது அந்த அந்த டீமன். அதே மாதிரி ஹனுமனும் கொஞ்சம் பெருசாகிறாங்க, விரிவடைகிறாங்க. அது இன்னும் ஹனுமனை விட, ஹனுமனும் இன்னும் அதை விட, அந்த மாதிரி 2 பேருக்கும் இடையில அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும் பட்சத்துல, அது ஒரு பட்சத்துல இருந்தா 120 ஃபீட்டுக்கு உயர்ந்து காமிக்குது. அப்போ அதோட ஹனுமனுக்கு தெரிஞ்சு போச்சு, சரி இதோட வாய்க்குள்ள நம்ம போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு அதோட வாய்க்குள்ள போயிட்டு உடனே வெளில வந்துடுறாங்க. அதுவும் உடனே என்ன பண்ணிடுது, ஹனுமனோட இன்டெலிஜென்ஸ் பார்த்துட்டு, ஏன்னா பக்தி, சக்தி, யுக்தி, ஹனுமனுக்கு இது எல்லாமே உண்டு அப்படின்றத பார்க்கிறோம். வெளியில வந்தோடனே அது என்ன சொல்லிடுது, சரின்னு சொல்லிட்டு ஹனுமனுக்கு வழி விட்டுறதுன்றத நம்ம பார்க்கிறோம். அதான் ஷோ ஆஃப்ன்றது. அந்த மாதிரி யாரும் இருந்தாங்க நம்ம கூட, ஃபர்ஸ்ட் நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஹம்பிளா இருக்கணும். நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே கிடையாது நம்ம கிட்டன்ற அளவுக்கு இருந்தோம்னா அவங்க அமைதி ஆயிடுவாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிம்பிகா அப்படின்ற ஒரு அரக்கி, அவங்களும் வந்து வராங்க. ஷேடோ, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஷேடோவை அவங்க வந்து இப்ப யாரோ ஒருத்தவங்க தாக்குறோம்னா அவங்களோட நிழலை தாக்குனாலே அவங்க வந்து அழிஞ்சிருவாங்கன்றது. அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட உள்ள ஃபால்ட், நம்ம கிட்ட உள்ள ஃபால்ட், அடுத்தவங்க கிட்ட உள்ள ஃபால்ட், சரிங்களா? அதெல்லாம் வந்து அந்த சிம்பிகா அப்படின்ற அரக்கியோட நம்ம வந்து பார்க்கிறோம். அப்புறம் என்வி, அதே வந்து ஃபால் ஃபைண்டிங்கிறது என்வில தான் வரும், பொறாமை. அதாவது நோ வேகன்சி இன் காட்ஸ் அபோர்ட், பகவானோட லோகத்துல இடம் கிடையாது யாருக்கு, பொறாமையோட உள்ளவங்களுக்கு அப்படின்றது ஒரு இதுவா நம்ம பார்க்கிறோம். அது என்ன பண்ணிடுதுன்னா, அந்த சிம்பிகான்ற ராட்சசி என்ன பண்ணாங்கன்னா, ஹனுமன் மேல பறக்குறாங்க, அவங்களோட கையை இறுக்கமா பிடிச்சிறாங்க அந்த ஷேடோவே. அதனால ஹனுமனால மூவ் பண்ண முடியல. அப்புறம் வந்து அவங்களையும் வந்து ஓவர் கம் பண்ணி ஹனுமன் வந்து போறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லங்கினி அப்படின்ற ஒரு அரக்கி வராங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் வந்து ஹனுமனோட வந்து சொல்றாங்க, உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன், இல்ல நீ வழி விட்டுதான் ஆகணும். இப்படி 2 பேருக்கும் இடையில வாக்குவாதம் வருது. அப்போ என்ன பண்றாங்கன்னா, ஹனுமன் வந்து அவங்கள, ஹனுமனோட ஒரு போஸ் ஒண்ணு இப்படி இருக்கும் இல்லைங்களா, இப்படி கை இப்படி தூக்கி வச்சிருக்கிற மாதிரி ஸ்லாப், அந்த லங்கினின்ற அரக்கிய வந்து அவங்க வந்து ஓங்கி ஒரு அறை கொடுப்பாங்களாம். அப்போ உடனே அது வந்து இன்னொரு கண்ணத்தையும் காமிக்குமா, என்ன நீ இப்படி பண்ற அப்படின்னு. உடனே, இல்ல என்னை வந்து ஒரு குரங்கு அறையும் பொழுது நான் ராவணனுக்கு சேவை செய்யற இந்த இதுல இருந்து நான் எங்க போயிடுவேன்னா, ராமருக்கு சேவை பண்ற இடத்துக்கு நான் வந்து எலிவேட் ஆயிடுவேன். அதனால நீங்க இன்னொரு தடவை வந்து நீங்க வந்து அறையணும் அப்படின்னு வந்து அந்த அறைக்கு வந்து சொல்லுமா. இதுதான் வந்து நம்ம மாயா, அதாவது மாயை கிட்ட நம்ம இருக்கோம், சரிங்களா? அப்ப ஒரு பியூர் டிவோட்டீஸ் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், நம்ம கிட்ட உள்ள மாயை அவங்க விளக்குவாங்க. விளக்குறதன் மூலியமா நம்ம என்ன பண்றோம், ராவணன் அப்படின்ற மாயா கிட்ட இருந்து ராமர் அப்படின்னு பகவானை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம இங்க தாற்பயமா பார்க்கிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஹனுமன் போறாங்க. போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அப்புறம் ராவணனுக்கும் அவங்களுக்கும் வந்து சிறு வாக்குவாதம் எல்லாம் வரும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹனுமனோட டெய்ல வந்து, வால்ல வந்து என்ன பண்ணிடுவாங்க, நெருப்பு வச்சிருவாங்க. உடனே லங்கையே எரிச்சிருவாங்க இல்லைங்களா? அதான் வைஷ்ணவ அபராதம்ன்றது. ஒரு பக்தனுக்கு தொந்தரவு பண்ணால் அழிஞ்சு போவாங்க அப்படின்றத, கடைசியில் ராவணனும் அழிஞ்சு போறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். அப்படியே அவங்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, துளசி பிளான்ட் இருக்குமா ஒருத்தவங்க வீட்டுல. அப்ப இங்கேயும் பக்தர்கள் இருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமன் போறாங்க. அங்க யாருன்னு பாத்தீங்கன்னா விபீஷணன் இருப்பாங்க. விபீஷணனை பார்த்தோன்னே ஹனுமனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடும். உடனே வந்துட்டு, நீங்க எப்படி வந்து இங்க வந்து இவ்வளவு அரக்கர்கள், ஏன்னா நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம், அசோசியேஷன் மஸ்ட், பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கும்போதுதான் நம்ம வந்து பக்தியில நிலைச்சிருக்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து நிறைய நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆனா இங்க விபீஷணனோட நிலைப்பாடு என்ன, தனியா இருக்காங்க. அதுவும் யாரு கூட இருக்காங்க, அசுரர்கள் கூட இருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்க என்ன பண்றாங்க, பக்தி பண்றாங்க அப்படின்றத பார்த்தோன்னே ஹனுமனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடும். அவங்களும் ரொம்ப பிரைஸ் பண்றாங்க. அதாவது என்னன்னா, பற்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து ராட்சசர்கள், ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித், அந்த மாதிரி உள்ள அசுரர்கள். அந்த நாக்கு இருக்கு இல்லைங்களா, அதுதான் விபீஷணன். அந்த பற்கள் வந்து அந்த நாக்கை வந்து காயப்படுத்துமா, பக்தி செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா அந்த நாக்கு திருப்பி அந்த பற்களை வந்து ஒண்ணுமே செய்யாதான், அது பாட்டுக்கு என்ன பண்ணுமா, தன்னோட இயல்புலயே இருக்குமா. என்னை எதுக்காக கஷ்டப்படுத்துன்னு திருப்பி ஒண்ணுமே வந்து ரிவெஞ்ச் இருக்காதான். அந்த மாதிரி விபீஷணன் அவங்க எவ்வளவுதான் தொந்தரவு கொடுத்தாலும் டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்க என்ன பண்ண மாட்டாங்களா, திரும்பி அவங்க கிட்ட வந்து கோபத்தையோ வருத்தத்தையோ காமிக்க மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களோட நேச்சரை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப உடனே ஹனுமன் என்ன சொல்றாங்க, நான் வந்து இப்போ சுக்ரீவனோட, அங்கதாவோட எல்லாம் இருக்கிறதுனால நான் வந்து ராம பக்தியில இருக்கேன். ஆனா நீங்க யாரோட துணையும் இல்லாம நீங்க ராம பக்தியில இருக்கீங்க, ரொம்பவே உயர்ந்தவங்க நீங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் சீத்தை அம்மாவை பாக்குறாங்க. சீத்தை அம்மாவை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. அப்போ ராமர் கொடுத்த அடையாளமா ரிங்க கொடுக்குறாங்க. அந்த ரிங்கு கூட ஒரு பாஸ்ட் டைம் பிளே பண்ணிருக்கோம். அதாவது வந்து ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் ஆன உடனே அவங்க 2 பேருக்கும் இடையில சில நாட்கள்லயே சண்டை வந்துருமா.
சண்டை வந்து சத்திரியர்கள் என்ன பண்ண மாட்டாங்களாம், சிறிது காலம் பேசிக்க மாட்டாங்களாம். அப்படின்ற பட்சத்துல 2 பேரும் வந்து சிறிது நாள் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பாஸ்ட் டைம்ஸ் சரிங்களா, பேசிக்காம இருக்காங்களாம். அப்போ ஒரு சமயம் என்னாகதான் சீதையம்மோட ரிங் வந்து கீழே விழுந்துருதான். உடனே ராமர் அதை குனிஞ்சு எடுத்து கொடுக்குறாங்க, ஸ்மைல் மட்டும் பண்றாங்களாம். உடனே சீதையம்மா அதை வாங்கி போட்டுட்டு இந்த ரிங் தான் உங்களை என்னையும் இணைச்சது அப்படின்றத வந்து சொல்லுவாங்களாம். இது ஒரு சின்ன ஒரு பாஸ்ட் டைம். அப்படிப்பட்ட ரிங் வந்து யார் வந்து காமிக்கிறாங்க, ஹனுமன் வந்து காமிக்கிறாங்க. சீதையம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஹனுமன் வந்து நான் அவங்களை கூட்டு போறேன்னும் போது, இல்ல பகவான் வந்து என்னை கூட்டு போகணும், ராமர் வந்து என்னை கூட்டு போகணும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ராமர் வராங்க, யுத்தம் நடக்குது, ராவணனை கில் பண்றாங்க, விபீஷணனுக்கு கிரவுன் கொடுக்குறாங்க, திருப்பி அவங்க நந்தி கிராமம் போறாங்க, அப்புறம் அயோத்தியா போய் பட்டாபிஷேகம் நடக்குது அப்படின்றதெல்லாம் யார் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க, லவகுசர்கள் யாருக்கு சொல்றாங்க, ராமச்சந்திரர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரு லவகுசர்களுக்கு சொன்னது, வால்மீகி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லி அமிச்சாங்கன்னா, சீத்தை அம்மா வந்து காட்டுக்கு ராமன் அனுப்புனாங்கன்னும் போது கோபப்படக்கூடாது, இந்த கிஃப்டும் ராமர் கொடுத்தா நீங்க அதை வாங்கிக்க கூடாது. ஏன்னா இவங்களுக்கு யாரு, ராமருக்கும் லவகுசர்களை தெரியாது, லவகுசர்களுக்கும் ராமரை தெரியாது, தன்னோட தந்தை அப்படின்னு தெரியாது, பிள்ளைன்றது தெரியாது இல்லைங்களா. அதனால இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட ராமாயணத்தை அவங்க உச்சரிச்சிட்டு இருக்காங்க, ராமரும் அதை கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பாஸ்ட் டென்ஸ் வரும். அதாவது வந்து சீத்தையம்மா வந்து மண்ணுக்குள்ளார பூமிக்குள்ளார இறங்கிடுவாங்க. அப்புறம் ராமருக்கு ரொம்ப வந்து வருத்தமாயிடும். 33 ஆண்டுகள் வந்து 33,000 ஆண்டுகள் வந்து அவங்க ஆட்சி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் வந்து சரி நதியில இறங்கி வைகுண்டத்தை அடைஞ்சிருவாங்க. அப்ப கூட இருந்த எல்லாரையும் கூப்பிட்டாங்களாம், நம்மளாம் அங்க இல்லாம போயிட்டோம், அதான் ஒரு வருத்தம். எல்லாருமே யாருக்கெல்லாம் வைகுண்டம் போகணும் அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். அப்ப அவங்க அங்க இருந்தவங்க எல்லாரும் விருப்பப்பட்டவங்க எல்லாம் போனாங்களாம். நமக்கு அப்படி ஒரு பாக்கியம் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அவசியம் நமக்கும் இந்த ஜென்மத்திலே கிடைக்கட்டும். அப்படி எல்லாரும் வைகுண்டத்தை அடைஞ்சாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். வாஞ்சா கல்பத்தருப்பஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம நமக. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ராமாஷ்டகம் பஜன் சொல்லலாமா? அவசியம் மாதாஜி, கண்டிப்பா. இப்ப சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி.